ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேஷலாக்கே சக்ருருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामी निधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरम्. ஓகே, ஸோ நாம் இன்னைக்கு 6வது ஸ்லோகம் பார்க்க போறோம். ஸோ நாளைக்கு ஈவினிங் ஹரே கிருஷ்ணா பிரபு, நாளைக்கு ஈவினிங் வந்து பல்ராம் ஜெயந்தி அபிஷேகம்லாம் இருக்கும்னுட்டு செல்வம் பிரபுஜி கிட்ட கேட்டப்ப சொன்னாரு. ஸோ நாளைக்கு காலையில எதுவும் கிடையாது ப்ரோக்ராம், நாளைக்கு ஈவினிங் தான் ப்ரோக்ராம் இருக்கும். மோஸ்ட்லி டெம்பிள் காலையில மங்களாரத்தி லிங்க் இருக்கு இல்லையா, அந்த லிங்க்ல தான் இருக்கும். நீங்க ஈவினிங் வந்து நீங்க ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் 1 or 2 hours பிஃபோர் டெம்பிள்ல போய் பாக்குறவங்க கண்டிப்பா போய் ஜாயின் பண்ணி டெம்பிளுக்கு வெயிட் பண்ணுங்க. டெம்பிள் இல்லாதவங்க நம்ம வீட்டுக்கிட்ட, ஸோ நம்ம அட்லீஸ்ட் ஆன்லைன்லயாவது நம்ம வந்து அந்த சேவையில வந்து நாம கலந்துக்க முயற்சி பண்ணலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்னைக்கு பௌர்ணமி கிடையாது, நாளைக்கு தான் பௌர்ணமியா? ஓகே, இன்னைக்குதான் பௌர்ணமின்னு சொல்லாங்க மாதாஜி. ஆமா, ஐ திங்க் இன்னைக்கு தான் ஆக்சுவலி. என்னைக்கு பௌர்ணமியா அன்னைக்கு தானே பல்ராம் ஜெயந்தி. என்ன மாதிரி தெரியல, ஏதோ அது இங்க 2 பட்டு வந்திருக்கோ என்னவோ எனக்கு தெரிஞ்சு, மேபி அதனாலதான் அது ஃப்ரைடே. அதாவது சில இதுல வந்து சூரிய உதயம் ஆகக்கூடிய நாழிகையில இருக்கக்கூடிய திதியை தான் எடுத்துப்பாங்க. ஓகே, அதாவது சந்திர லக்னம் சூரிய லக்னம் அந்த இதுல இருந்து பார்க்கும்பொழுது. ஓகே, ஸோ ஐ டோன்ட் நோ ஆன் வாட் பேசிஸ் அது எடுத்துக்கிறாங்கன்னு தெரியாது. ஸோ சூரிய லக்னத்துக்காரங்க வந்து நைட்டு தங்கக்கூடியதெல்லாம் எடுத்துப்பாங்க. சந்திர லக்னம் வந்து காலையில வந்து விடியற் காலையில வந்து அந்த லக்னம் அந்த இது இருக்கணும், திதி இருக்கணும்வாங்க. அதை தான் கன்சிடர் பண்ணணும். அப்படின்னு பார்த்தா ஏகாதசி திதியை வந்து அப்படித்தானே நம்ம இஸ்கால்ல கொண்டாடுறாங்க மாதாஜி. நம்ம டிஸ்கவுண்ட் இல்லை, நீங்க வைஷ்ணவாசி அப்படிதான் கொண்டாடுவாங்க. வைஷ்ணவா வந்து அவங்க வந்து 1 பங்கு ஏகாதசி, 2 பங்கு 3 பங்கு துவாதசி, அந்த மாதிரி காம்பினேஷன், ஏதோ ஒரு காம்பினேஷன் இருக்கு மாதாஜி. துவாதசி கலந்த ஏகாதசி தான் பண்ணுவாங்க வைஷ்ணவாஸ். அதுக்குதான் அந்த இது பார்ப்பாங்க. இல்ல, ஸ்ரீ வைஷ்ணவத்துல இப்ப வந்து இந்த போன ஏகாதசி வந்து முத நாள் இருந்தது, இப்ப நமக்கு வந்து மறுநாள் இருந்தது. அது வந்து அவங்களுக்கு வந்து இந்த உதயத்துல வந்து ஏகாதசி வரலன்னு அவங்க அந்த கணக்குல இருக்கிறாங்க. அவங்க நமக்கு தான் அந்த மாதிரி உதயத்துல இருக்கிறது தான் நம்ம இஸ்கால்ல எடுக்கிறாங்க. அதுதான் நான் சொல்றேன் இல்லையா, கர்நாடகா அண்ட் ஆந்திரா பாத்தீங்கன்னாக்கா காலையில விடியற் காலையில திதி இருக்கிறத மட்டும் தான் எடுத்துப்பாங்க. ஓகே, இங்க எல்லாமே பிராமணர் நாளைக்கு வந்து பூநூல்யா இதெல்லாம் நாளைக்கு காலையில எப்பவுமே மந்த்லி இது இன்னைக்கே பூனல் பண்டிகை மாதாஜி. இன்னைக்கு பூனல் பண்டிகை இன்னைக்குதான். ஆனா இங்க கர்நாடகால எல்லாம் நாளைக்கு தான் பண்றாங்க. ஸோ தமிழ்நாடு அண்ட் மேபி கேரளா வில் பி சேம். ஏன்னா அவங்க சூரிய லக்னத்தை வந்து கணக்கு வச்சு பார்க்கக்கூடிய நிலையில பார்ப்பாங்க. இவங்க சந்திர லக்னத்தை தான் மெயினா பார்ப்பாங்க. ஓகேங்களா? அதனால ஸோ எனக்கு தெரிஞ்சு நம்ம இஸ்கான் ஃபாலோ பண்றதும் அதே தான். ஓகே, மேலும் வந்து ஏகாதசியை வந்து நீங்க காமனா எடுத்துக்க வேண்டாம். ஏகாதசின்னா எப்படின்னா சம் பாகம் வந்து துவாதசி அண்ட் ஏகாதசி கலந்து வர்றது தான் நம்ம இஸ்கான் வந்து ஃபாலோ பண்ணோம். தெர் இஸ் சம் இம்பார்ட்டன்ஸ் அதுக்கு. அது எனக்கு என்ன ரீசன் எனக்கு தெரியல. யாரையாவது ஒரு சீனியர் டிவோட்டி தான் கேட்கணும். இது வரைக்கும் நான் கேட்டதுல யாரும் எனக்கு புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவங்க சொல்லலை. இருக்கிற உண்மை சொல்றேன். அது எனக்கு அந்த ரீசன் வந்து எனக்கு எப்படி அது அடுத்தவங்களுக்கு கூட நான் என்னால சொல்ல முடியல. அதனால தான் நான் அதை எனக்கே கன்வின்ஸ் ஆகாதப்ப நான் சும்மா ஆயிட்டேன் நான். ஓகே, ரொம்ப நாள் முன்னாடி ஒருத்தர்கிட்ட கேட்டேன் நான். ஆனா அது வந்து they didn't give the proper reply. ஸோ அதனால யாரையாவது ஒரு சீனியர் டிவோட்டியை தான் கேட்கணும்.
நான் 2-3 பேரை கேட்டிருந்தேன். ஏகாதசி கலந்த துவாதசி, அதுதான் நாம இஸ்கான் ஃபாலோ பண்றது. ஓகே. அத வாஷ்ய பதாம்போஜ மகரந்தலிஹாம் சதாம் கிம் அந்யைர் அசத் ஆலபைர் ஆயுஷோ யத் அசத் பயஹ. எஸ், பிரேம மாதாஜி மொழிபெயர்ப்பு அது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவத் பக்தர்கள் மொழிபெயர்ப்பு. பகவத் பக்தர்கள் பகவானின் தாமரை பாதங்களில் இருந்து கிடைக்கும் தேனை சுவைப்பதில் பழக்கப்பட்டவர்களாவர். மதிப்புமிக்க ஒருவரது வாழ்வையே வீணாக்கக்கூடிய விஷயங்களால் என்ன பயன்? பகவான் பொருளுரை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் அவரது பக்தர்களும் உன்னதமான நிலையில் உள்ளனர். எனவே பகவானையும் அவரது பக்தர்களையும் பற்றிய விஷயங்கள் சமநன்மையை அளிப்பதாகும். குருட்சேத்திர யுத்தம் அரசியலும் தந்திரங்களும் நிறைந்ததாகும். ஆனால் அதன் விஷயங்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடன் சம்பந்தப்பட்டிருப்பதால் பகவத்கீதை உலகமெங்கும் போற்றி வணங்கப்படுகிறது. பௌதீகவாதிகளுக்கு பௌதீகமாகவே காட்சியளிக்கும் அரசியல், பொருளாதாரம், மனித சாஸ்திரம் போன்றவைகளையும் விளக்கக்கூடிய அவசியமில்லை. உண்மையாகவே பகவானுடன் சம்பந்தப்பட்டுள்ள ஒரு தூய பக்தருக்கு பகவானுடனோ அல்லது அவரது தூய பக்தர்களுடனோ இணைக்கப்படும் இத்தகைய பௌதீக விஷயங்களும் திவ்யமானவையே. இதுவரை பாண்டவர்களின் செயல்களை பற்றி நாம் கேட்டுக்கொண்டும் பேசிக்கொண்டும் இருந்தோம். இப்பொழுது பரீட்சித் மகாராஜனை பற்றிய விவரங்களில் நாம் ஈடுபட்டுள்ளோம். ஆனால் விஷயங்கள் அனைத்தும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடன் சம்பந்தப்பட்டவை என்பதால் இவை உன்னதமானவையாகும். இவற்றை கேட்பதில் தூய பக்தர்கள் அதிகம் ஆர்வம் காட்டுகின்றனர். பீஷ்ம தேவரின் பிரார்த்தனைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இதை பற்றி நாம் முன்பே விளக்கியிருக்கிறோம். நம்முடைய ஆயுள் மிகவும் நீண்டதல்ல, மேலும் எப்போது உயிரை விட வேண்டியிருக்கும் என்பதையும் உறுதியாக கூற முடியாது. எனவே ஸ்ரீ கிருஷ்ணருடன் சம்பந்தப்படாத விஷயங்களில் நொடிப்பொழுதையும் வீணாக்கி விடாமல் பார்த்து கொள்ள வேண்டியது நம் கடமையாகும். ஒரு விஷயம் எவ்வளவு இனிமையானது என்றாலும் அது கிருஷ்ணருடன் சம்பந்தப்பட்டு இருக்கவில்லை என்றால் அதை கேட்பதில் பயனில்லை. ஆன்மீக கிரகமாகிய கோலோக விருந்தாவனம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நித்திய வசிப்பிடமாகும். அது ஒரு தாமரை பூவின் வட்ட வடிவமான அடுக்கை போன்று வடிவமைப்பை கொண்டுள்ளது. பகவான் எந்த ஒரு பௌதீக உலகிற்கு வருவதாக இருந்தாலும் அங்கு வசிப்பதற்கு தமது சொந்த வசிப்பிடத்தையும் உள்ளபடி அங்கு தோற்றுவிக்கிறார். இவ்வாறாக அவரது பாதங்கள் எப்பொழுதும் அதே பெரிய தாமரை மலரின் வட்டமான அடுக்கிலேயே பதிந்துள்ளது. அவரது பாதங்களும் தாமரை மலரை போலவே அழகானவையாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தாமரை பாதங்களை உடையவர் என்று கூறப்படுகிறார். ஒரு ஜீவராசி நித்திய ஜீவனாவான். ஜட சக்தியுடனான தொடர்பின் காரணத்தினால் அவன் பிறவி சுழலில் சிக்கி கொண்டுள்ளான். அத்தகைய ஜடசக்தியிலிருந்து விடுபடும் போது ஜீவராசி முக்தி அடைந்து பரமபதத்தை அடையும் தகுதியை பெறுகிறான். தங்களது பௌதிக உடல்களை மாற்றிக்கொள்ளாமல் நிரந்தரமாக வாழ விரும்புபவர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் அவரது பக்தர்களுக்கும் சம்பந்தமில்லாத விஷயங்களில் தங்களது பொன்னான நேரத்தை விரயமாக்க கூடாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இந்த ஸ்லோகத்துல மொழிபெயர்ப்புல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்க பார்க்கும்பொழுது, பகவானின் தாமரை பாதங்களிலிருந்து கிடைக்கும் தேனை சுவைப்பதில் பழக்கப்பட்டவர்கள் ஆவர் அப்படின்னா அதை டைரக்டா மீனிங் எடுத்துக்க கூடாது. ஓகே, பகவானுடைய திருவடிகளுக்கு ஆற்றக்கூடிய தொண்டினால் ஏற்படக்கூடிய அமுதம் போன்ற ஆனந்தத்தை தான் அவர்கள் பருகுகிறார்கள் என்று அர்த்தம் இல்லையா? பகவானுடைய இப்போ விருந்தாவன வாசிகள் கிருஷ்ணரோட வாழ்ந்த காலம் இல்லையா? கோபர்கள், கோபியர்கள், ஸோ இவங்க எல்லாருமே
பகவானுடைய சௌந்தரியத்தை வந்து சிறு பிராயத்திலிருந்தே வந்து இருந்து கண்டு கழித்தவர்கள் இல்லையா? ஸோ அவங்களுடைய மனசுல எப்படின்னா அவங்க வந்து பகவானை அவருடைய திவ்ய ரூபத்தை வந்து அவங்க கண்களாலேயே பருகுகிறார்கள் என்று பொருள். ஸோ சில இடங்கள்ல வியாக்கியானங்கள்ல வந்து அந்த மாதிரிதான் எழுதப்பட்டிருக்கும். அப்படின்னா கண்களால நாம் எப்படி அதாவது பருக முடியும்? ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய புலன் வந்து எந்த செயலுக்காக அந்த புலன் வந்து படைக்கப்பட்டிருக்கோ அந்த செயலுக்கு தான் அந்த புலன் வந்து உபயோகப்படும் இல்லையா? இப்ப நம்ம பேசணும்னா வாயால மட்டும்தான் பேச முடியும் இல்லையா? உண்ணுவதென்றால் வாயால மட்டும்தான். இந்த பல்லு வேணும் இல்லையா? இந்த எல்லாமே வந்து செயல்பட்டா மட்டும்தான் நம்ம சாப்பிடக்கூடிய உணவை வந்து செரிமான அளவுக்கு எடுத்துட்டு போக முடியும். அதே மாதிரி காதால மட்டும்தான் நம்மளால கேட்கவே முடியும். இப்ப காதால வந்து பருகிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? பகவானுடைய விஷயங்களை வந்து அமுதம் போன்ற விஷயங்களை கேட்டு நாம அதுல வந்து ஆனந்தத்தை அனுபவிக்கிறது. அதுதான் பருகுதல் என்ற அர்த்தம். சோ இங்க சுவைக்கிறது அப்படிங்கிறது என்ன அர்த்தம்னாக்கா, பகவானோட அவர்களுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம். ஒன்று உரையாடல், இல்லைன்னா அவரை பற்றிய விஷயங்களை கேட்பதில் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஆனந்தம். இதனால் அவங்க அதுல திளைக்கக்கூடிய தன்மை. அதுதான் இந்த இடத்துல சுட்டி காட்டப்படுவது. மதிற்கு மிக்க ஒருவர் வாழ்வையே வீணாக்கக்கூடிய விஷயங்களால என்ன பயன் அப்படின்னா, சோ இருக்கக்கூடிய காலகட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில மிக குறைவான தருணங்கள் தான் நம்மளால பக்குவமாகும் மற்றும் வந்து நினைவுகளோட இல்லையா? சோ அதாவது நம்ம செய்யணுன்ற அந்த உடலும் ஒத்துழைக்கக்கூடிய தன்மையோட நம்ம வந்து செயல்படுத்த முடியும். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து இருக்கக்கூடிய இந்த குறுகிய வாழ்க்கையில வந்து நாம பிரஜல்பாலாம் பண்ணி நம்ம வந்து வீணான ஒரு காலத்தை வந்து அதாவது காலத்தை வந்து வீணடிக்க கூடாது இல்லையா? இந்த குறுகிய வட்ட காலத்துக்குள்ள நாம் என்ன பண்ணணும்? நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தொண்டுல நம்ம ஈடுபடணும். ஓகே, அதுதான் நமக்கு வந்து நன்மையை வந்து பயக்கும். நித்தியமான நன்மை, பௌதிக நன்மை கிடையாது. ஓகே, சோ இங்கே அதற்கான விளக்க உரை தான் வந்து பகவானுக்கும் பக்தர்களுக்கும் இருக்கக்கூடிய இந்த உறவு முறையை பற்றி தான் இந்த ஸ்லோகத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. கிருஷ்ணரும் சரி, உத்தமமான பக்தர்களும் சரி, ஒரே ஒரே ஒரு நிலையில தான் உன்னதமான நிலையில் வந்து இருப்பாங்க. எனவே பகவானையும் அவரது பக்தர்களை பற்றிய விஷயங்கள் சம நன்மையை அளிப்பவையாகும். சோ நம்ம பகவானை பத்தி கேட்டால என்ன நன்மை கிடைக்குமோ அதே நன்மைதான் அவருடைய பக்தர்களை பற்றி நாம கேட்கும்போது இல்லையா? பிரகலாத் மகாராஜ், துருவ மகாராஜ், ரிஷபதேவ், பரத மகாராஜ் இல்லையா? சோ இப்படி நம்ம எண்ணற்ற பக்தர்களை, பரிஷித் மகாராஜ் இல்லையா, யுதிஷ்டிர மகாராஜ், இப்படி அதே மாதிரி பீஷ்ம பிதாமகர் இல்லையா, குந்தி தேவி பிரேயர்ஸ், இத்தனையுமே நம்ம நிறைய படிச்சிருக்கோம். அதெல்லாம் நமக்கு ஏன் விதுரரை பற்றி நம்ம படிக்கிறோம் இல்லையா? விதுரர் மைத்ரேய ரிஷி கிட்ட கேட்கக்கூடிய கேள்விகள். சோ இதெல்லாம் நம்ம நிறைய படிக்கும் பொழுது இவன் உத்தவ கீதை இல்லையா, 11வது காண்டம் பாகவதத்துல உத்தவ கீதை. சோ இப்படி பகவானுக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுமே வந்து அமுதம் போன்றது. அதை நாம் காதால் பருகுகிறோமா இல்ல நம்ம வாயால பருகுகிறோமா என்பது, அதாவது எடுத்துரைக்கிறது வந்து கீர்த்தனம், அதுதான் வாயால பருகிறது. ஓகே, அடுத்த மாதிரி கேட்கறது ஸ்ரவணம் வந்து அதுதான் வந்து காதால வந்து பருகிறது. ஓகே, சோ அந்த ஒரு நிலையில இருந்து நாம ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் இது ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி. ஆனால் அதன் விஷயங்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடன் சம்பந்தப்பட்டிருந்தால் பகவத்கீதை உலகெங்கும் போற்றி வணங்கப்படுகிறது இல்லையா? சோ குருஷேத்திர போர்ல வந்து யுத்தங்கள் எல்லாமே நடந்தது. அது ஒரு கதமாற மட்டுமே நம்ம கேட்க முடியாது. அதற்குள்ள இருக்கக்கூடிய ஆழ்ந்த கருத்துக்களை பற்றி நாம யோசிக்கணும் இல்லையா? அந்த மகாபாரதத்திலேயே இந்த போர் இல்லையா, அந்த போர் காண்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த குருஷேத்திர யுத்த காண்டத்துல நீங்க இந்த பகவத்கீதை பேசப்பட்டது இல்லையா? முக்கியமா அது எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது என்றால், சோ அது பகவானோட சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால அது மகத்துவம் வாய்ந்தது. ஓகே, சோ எனிதிங் நம்ம எதுவா இருந்தாலும், எந்த டாபிக்கா இருந்தாலும், எந்த விஷயங்களா இருந்தாலும், எந்த செயலாக இருந்தாலும், இறைவனை விடுத்து நாம் ஆற்றக்கூடிய எந்த ஒண்ணுமே வந்து பக்குவம் பெறாது. அதுல வந்து ஈடுபாடு வந்து நிலை பெற்று இருக்காது. இப்ப ஏன் நம்ம பகவத்கீதை எத்தனை வாட்டி படிக்கிறோம்? நீங்க காலையில உங்களுக்கு ராதிகா மாதாஜி அட்லீஸ்ட் ஆரம்பிக்கும் போது ஒரு 10 நிமிஷம், முடிக்கும் போது ஒரு 10 நிமிஷம் உங்களை வந்து ஸ்லோகங்களை வாசிக்க வைக்கிறாங்க இல்லையா? என்றைக்காவது நீங்கள் சளைத்திருக்கிறீர்களா? போட்டி போட்டுன்னு வாசிக்கல நீங்க வாசிக்கிறீங்களா இல்லையா? அதே வந்து ஒரு பௌதீகத்தை பத்தி நீங்க பேசணும்னா நீங்க
போட்டி போட்டு உங்களால பேச முடியுமா? கண்டிப்பா பேச முடியாது. ஸோ தட் இஸ் அ லிமிட் இல்லையா? அதுக்கு மேல நம்மளால எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது. ஸோ நான் வந்தேன், போனேன், அமர்ந்தேன் இப்படி எல்லாம் நம்ம வந்து நிறைய சொல்ல முடியும். ஆனா பகவானுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து நாம எப்படி, அதாவது எத்தனை வாட்டி வேணாலும் நம்ம பேசலாம். அதை வந்து விரிவா நம்ம சொல்லலாம், இல்லைன்னா ஷார்ட்டாவும் சொல்லலாம். ஆனா அது எப்படி சொன்னாலுமே நம்ம மனசுல அது எண்ணும் பொழுது பெரிய ஆனந்தத்தை வந்து கொடுக்க வல்லது. ஸோ அதுதான் சப்ஜெக்ட் மேட்டர். ஓகே, அது பகவானை தவிர்த்து இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் மேட்டர்ஸ் எல்லாமே வந்து பௌதிகம்தான். அந்த பௌதிகத்தை நம்ம திருப்பி திருப்பி கேட்க முடியாது. ஸோ திருப்பி திருப்பி கேட்டா நமக்கு சலிச்சு போயிடும். ஆனா இதை கிருஷ்ணர் கதைகள் எல்லாம் நீங்க எத்தனை வாட்டி கேட்டாலும் சலிக்காது நமக்கு. ஏன்னா அது தெய்வீகமான கதைகள் இல்லையா? ஹிஸ்டரி, அது நடந்து முடிந்த வாழ்க்கை. ஸோ அதனால இந்த பிரபஞ்சத்துல பகவான் அவதரிக்கும் பொழுது இல்லையா, நம்ம கண்களுக்கு அவரு பௌதிகவாதியா, நம்ம கண்களுக்கு, அதாவது எஸ்பெஷலி நாத்திகவாதிகளுக்கு, கடவுள் பக்தி அற்றவங்களுக்கு எல்லாமே, ஏன் சகுனி அண்ட் துரியோதனன் எல்லாம் கூட அப்படிதான் நினைச்சான் இல்லையா? அவர் ஏதோ ஒரு கதாபாத்திரம் ஏற்றிருக்க மாதிரியும், இவன் ஒரு அதாவது வேடதாரி இல்லை, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு உண்டு. ஸோ இந்த நாஸ்திக தன்மை உடையவங்களுக்கு எல்லாமே பகவான் இந்த பிரபஞ்சத்துல இறங்கி வரும் பொழுது, ஸோ அங்கே வந்து அவரை வந்து நம்மள ஒருத்தரை மாதிரி நினைச்சிருப்பாங்க. அதுதான் அவர்கள் ஆற்றக்கூடிய தவறு. ஆனா அனைத்து உண்மையுமே அறிந்த ஒருவர் வந்து பகவானுடைய நிலையை வந்து நன்னா புரிஞ்சிருக்கு. ஓகே, அதற்கேற்றவாறு அவர்கள் வந்து பகவானிடத்துல வந்து அதாவது ரிலேஷன்ஷிப் டெவலப் பண்ணுவாங்க இல்லையா? உண்மையாகவே பகவானுடன் சம்பந்தப்பட்டுள்ள ஒரு தூய பக்தருக்கும் பகவானோடு அல்லது அவர் தூய பக்தர்களோடு இணைக்கப்படும் இத்தகைய பௌதிக விஷயங்களும் திவ்யமானவை. அதாவது எந்த அது ஜடமா இருக்கட்டும், சேத்தனமா இருக்கட்டும், ஆனா அது மகாபாகவதரோட சம்பந்தப்பட்டிருந்தா, அதே வந்து பகவானோட சம்பந்தப்பட்டிருந்தா அதுவே வந்து ஆன்மீகமாகிவிடும். ஓகே, இப்போ ஒரு ஒரு வஸ்து இருக்கு, நம்ம கிட்ட ஒரு போன் இருக்கு. அந்த போனை வந்து நம்ம ஆன்மீகத்திற்கு உபயோகப்படுத்தணும்னா அந்த சாதனம் வந்து அதுவுமே வந்து ஆன்மீகமயமாகிவிடும். ஏனென்றால் அதனுடைய பர்பஸ் எதுக்கு போயிருக்கு, அதனுடைய யூசேஜ் எதுக்கு போயிருக்குனாக்கா பகவானுக்கு திருத்தொண்டு புரியறதுக்காக போயிருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல அது நம்ம கண்களுக்கு ஜடமாக தெரிந்தாலும் அது ஆன்மீக செயல்களில் வந்து ஈடுபடுவதால் ஸோ அது மகத்துவம் பெற்று விடுகிறது. அதுதான் இந்த திவ்யமானவையே. எந்த பௌதீக விஷயங்களுமே வந்து பகவானுடைய தூய பக்தர்களும் மற்றும் பகவானும் சம்பந்தப்படும் பொழுது அது வந்து பௌதிக விஷயங்களும் கூட வந்து திவ்யமானவை என்றால் என்ன அர்த்தம்? ஆக்சுவலி தெய்வீகத்தன்மையை கொண்டவை. ஸோ அதுவுமே வந்து ஸ்பிரிட் ஆகும். இதுவரை பாண்டவர்களின் செயல்களை பற்றி இல்லையா முந்தைய அத்தியாயத்துல படிச்சோம். டைம்லி ரிட்டையர்மெண்ட். பாண்டவர்கள் எல்லாருமே வந்து பரிஷித் மகாராஜன் மணிமகுடம் சூட்டிவிட்டு அவருமே வந்து வெளியேறிவிட்டார். மேலும் பரிஷித் மகாராஜர் தன்னுடைய தாய்மாமனுடைய மகளா இருக்கக்கூடிய யார் அது, இராவதி இல்லையா? ஸோ அவங்கள வந்து திருமணம் செஞ்சுட்டு அவங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க? ஹரே கிருஷ்ணா. 2 இல்லையா? 2 பிள்ளைங்க. ஒரு நிமிஷம், இங்கதான் இங்கே வரும். ஞாதானிக சங்கு கர்ண என்று 2 பிள்ளைகள் அவங்க. ஓகே, மேலும் வந்து சில யாகங்கள் இவருக்கு சுதசேனன், உக்ரசேனன் மற்றும் பீமசேனன், ஐயசேனன் என்ற பெயர்களை கொண்ட 3 இளைய சகோதரர் யாருக்கு? ஜனமே ஜெயமுக்கு. ஓகே, இருந்தனர். இவர் தக்ஷல நாட்டின் மீது படையெடுத்தார். மேலும் புகழ்பெற்ற தன் தந்தை மீது சம்பந்தப்பட்ட சட்டப்பூர்வ விரோதமான சாபத்திற்கு அவர் வஞ்சம் தீர்த்து கொண்டார். சோ இது யார் நிறுத்துறன்னு கண்டுபிடிச்சிங்களா? அநேக, அதாவது ரிஷி முனிகள் அங்கே குழுமி இருந்த ரிஷிமுனி, ஈவன் வியாசதேவருமே அங்க இருந்தார் என்று சொல்லப்படுகிறது அந்த யக்னத்துல. சோ சர்ப்ப யக்னம் நடத்தப்பட்டது. அடுத்து வந்து தேவர்கள் மற்றும் முனிவர்கள் இருந்தாங்க. ஆனா இதை யாரு அவர்களுடைய அறிவுறுத்தல தான் அவர் நிறுத்தினார். எஸ்பெஷலி யாருடைய அறிவுறுத்தல் நிறுத்தினார்? யாராவது கண்டுபிடிச்சிங்களா? எல்லாரும் என்ன சைலண்டா இருக்கீங்க? தெரியல மாதாஜி. தெரியலீங்களா? ஐ திங்க் அன்னைக்கு நான் ஒரு முனிவர் பேர் சொன்னா அது இல்லன்ட்டீங்க, அதனால எனக்கு புரியல. அதனால
ஆனா ஜென்ரலா கூட இது நான் வேற எங்கேயோ படிச்சு தான் நான் சொன்னேன். நம்ம பாகவதம் புக்ல வந்து நான் சர்ச் பண்ணா கூட எனக்கு கூட கிடைக்கல. பட் சம்வேர் லெக்சர கேட்டு தான் நான் உங்களுக்கு சொன்னேன். அப்போ எனக்கு ரீகலெக்ட் பண்ண முடியல. ஸோ சம்வேர் யார்கிட்ட கேட்டு தான் பண்ணணும். ஐ திங்க் ஏல தான் வரும் அந்த பேர் ஆக்சுவலி. ஸோ எனக்கு அது ஞாபகம் வரல. ஓகே. ஸோ நமக்கு இந்த பேர்லாம் ஞாபகம் மறதி ஜாஸ்தி இல்ல. பேர் ஞாபகம் வச்சுக்கவே முடியாது. ஆஸ்திக முனிவரா பேரு அது ஏல தான் நான் சொன்னேன் மாதாஜி. ஆனா அது இல்லன்ட்டீங்க நீங்க. எனக்கு அதனால தெரியல. அதுதான் எனக்கு கூட அது அந்த நீங்க சொன்ன அந்த பேர் எனக்கு கேள்விப்பட்ட மாதிரி இல்ல. அதனாலதான் சரி நான் கேட்டுட்டு சொல்றேன். எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. ஆனா ஒரு நான் முடியல. ஊருக்கு போனா மத்தாஜில கண்டுபிடிக்கலாம். ஆனா இப்ப இங்க இல்ல மத்தாஜி. நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். எனக்கு பெயர்கள் மறந்து விடக்கூடிய அந்த ஒரு ப்ராப்ளம் இருக்கு. டக்குன்னு பேர் வராது. அப்புறமா யோசிச்சு யோசிச்சு பெயர் வரும். ஓகே ஃபைன், நோ இஷ்யூஸ். அதை நம்ம அப்புறமா கண்டுபிடிச்சு கூட பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ கிருஷ்ணரோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே வந்து தெய்வீகமான. ஓகே. அது ஜடமனா இருக்கட்டும், சேத்தனமனா இருக்கட்டும், எதுவானா இருக்கட்டும், அவன் அனைத்துமே வந்து தெய்வீகமானது. ஸோ அவை உன்னதமானவை. இவற்றை கேட்பதில் தூய பக்தர்கள் அதிகம் ஆர்வம் காட்டுகின்றனர். அதுதான் பருகிறது. ஓகே. ஸோ அதுதான் பருகுவது. பீஷ்ம தேவரின் பிரார்த்தனைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் இதை பற்றி நாம் முன்பே விளக்கி இருக்கிறோம். அதுவும் எஸ்பெஷலி பிரேயர்ஸ் பை த மகாபாகவதாஸ் ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும். குந்தி பிரேயர்ஸ், பீஷ்ம பிதாமகருடைய பிரேயர்ஸ் இல்லையா? அடுத்து வந்து வேற யார் பிரேயர்ஸ்? பிரச்சேதாக்களுக்கு வந்து ருத்ரகீதம் இல்லையா? இப்ப நம்ம அடுத்து வரக்கூடிய காண்டங்கள்ல 6வது காண்டத்துல எல்லாம் நிறைய படிப்போம். ஆல்ரெடி நம்ம இந்த இந்த பிரபஞ்ச தோற்றத்துல பாத்தீங்கன்னாக்கா அந்தந்த வருஷத்துல இருக்கக்கூடிய அதிதேவதைகள் வந்து அவங்களுடைய பிரார்த்தனைகள் மற்றும் வந்து பகவானுக்கு புகழாரங்கள். எந்த இடத்துலயுமே பகவானுடைய புகழாரங்களை நாம கேட்கும் பொழுது நமக்கு வந்து ஆனந்தத்தை வந்து வழங்குகிறது இல்லையா? மேலும் நம்முடைய ஆயுள் மிகவும் நீண்டதே கிடையாது. நம்ம இருக்கிறதுல 50% தூங்கி அடிக்கிறோம். அதுல 50%ல 10 ஆண்டுகள் வந்து நம்ம வந்து சின்ன வயசு வயோதிகத்தை ஒண்ணும் பண்ண முடியாது. மீதம் இருக்கக்கூடிய அந்த 30 ஆண்டுகள் தான் நமக்கு பர்ஃபெக்டா நம்ம உபயோகப்படுத்திக்கணும். அதையுமே தெரியாம நம்ம வாழ்ந்து விடுகின்றோம். எனவே ஸ்ரீ கிருஷ்ணருடன் சம்பந்தப்படாத விஷயங்களை நொடி பொழுதையும் வீணாக்கி விடாமல் இருக்கக்கூடிய கால அளவு ரொம்ப குறைவு. அதனால நாம் என்ன பண்ணணும்? கடமையாக நம்ம வந்து பக்தி துண்ட நாம முழுமையா ஈடுபடுத்திக் கொள்ளணும். இல்லை என்றால் நம்ம காலம் சென்றால் அது மீண்டும் வராது. ஒரு விஷயம் எவ்வளவு இனிமையானது என்றாலும் அது கிருஷ்ணருடன் சம்பந்தப்பட்டு இருக்கவில்லை என்றால் அதை கேட்பதில் வந்து பயனே கிடையாது. அனைத்து விஷயங்களுமே இறைவனோட சம்பந்தப்பட்டிருக்கிறது. அதுதான் வந்து மகத்துவம் பெறும். ஆன்மீக கிரகமாகிய கோலோகோ விருந்தாவனம் பகவான் கிருஷ்ணரின் நித்திய வசிப்பிடம் இல்லையா? எட்டர்னல் ஷெல்டர். அது ஒரு தாமரை பூவின் வட்டம் அடுக்கை கொண்டது. நீங்க அந்த கோலோக சார்ட் ஓபன் பண்ணாலும் தாமரை பூ மாதிரிதான் இருக்கு. ஓகே. எத்தனை பெட்டல்ஸ்? 1000 இதழ்கள். 108. 1000 யார் சொன்னதுமா? 108 சொன்ன மாதாஜி. 108 பெட்டல். That's what நான் படிச்சதுல. 108 பெட்டல்ஸ். ஓகே. அடுக்குகள் வந்து 108 வரும். ஓகே. மேலும் வந்து அவருடைய திருவடிகள் வைக்கிற இடம் எல்லாமே வந்து தாமரையா வந்து தாமரை மலரின் வட்டமான அடுக்கிலே பதிந்துள்ளது. அவரது பாதங்கள். அவரது பாதங்களுக்கு தாமரை மலரை போலவே அழகானவை. பகவானுடைய திருவடிகள் வந்து ரொம்ப அழகா இருக்கும்ட்டு இந்த இடத்துல சித்தரிக்கிறார். எனவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தாமரை பாதங்களை உடையவர் என்று கூறப்படுகிறார். ஏன்னா அவ்வளோ பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். ஒரு ஜீவராசி நித்திய ஜீவனாவான். அவன் தொண்டன் தான். ஜடசக்தியுடனான தொடர்பின் காரணத்தால் அவன் பிறவி சூழலில் சிக்கிக் கொள்கிறான் இல்லையா? நாம் எப்போ இந்த இயற்கையினுடைய 3 குணங்கள்ல வந்து ஆட்கொள்ளப்படுகின்றோமோ நாம இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்துல வந்து நாம செயல்படுத்துகின்றோம் என்று அர்த்தம். அத்தகைய ஜட சிக்கலில் இருந்து விடுபடும் பொழுது ஜீவராசி முக்தி அடைந்து பரமபதத்தை அடையும் தகுதியை பெறுகின்றான் இல்லையா? பௌதீகத்தை விடுத்து ஆன்ம நிலையில வந்து நிலை பெறும் பொழுது அவர்கள் வந்து
அதாவது முக்தி அடைந்த பரமபதத்தை அடையும் அந்த ஒரு தகுதியை வந்து குவாலிஃபிகேஷன் அவனுக்கு வருது. தங்களது பௌதிக உடலை மாற்றிக்கொள்ளாம, யாரு போனது இந்த மாதிரி பௌதிக உடல்கள் மாற்றிக்கொள்ளாம? பாண்டவர்கள் சென்றார். ஓகே, வேற அதாவது அவங்க உடல் முழு முழு அதாவது இதுவே வந்து இது ஸ்தூலமாக இருந்தாலும் இது வந்து சேத்தனமாக மாறும். இந்த உடலோட தான் அவங்க மேல போன மாதிரி சொல்லப்படும். ஓகே, அவர் பக்தர்களும் சம்பந்தம் இல்லாத விஷயங்களில் தங்களுக்கு பொன்னான நேரம். அதனால ஒருவர் அந்த நிலையை அடையணும்னாக்கா தங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல வந்து வீணடிக்காம சதா சர்வ காலமும் பகவானுக்கு தொண்டு பண்ணக்கூடிய அத்தகைய ஒரு நிலைக்கு அவர்கள் வந்து உயர்வடையணும் அப்படிங்கிறது தான் கருத்து. ஓகே, சூத்ராயுஷாம் நிருணாம் அங்க மர்த்தியானாமிருதம் இச்சதாம் இஹோ பகுதோ பகவான் மிருத்யு சாமித்ர கர்மணி. எஸ், மல்லிகா மாதாஜி வாசு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓ சூத கோஸ்வாமி, மரணத்திலிருந்து விடுபட்டு நித்திய வாழ்வை பெற விரும்புவர்களும் மக்களுக்கிடையில் உள்ளனர். மரண தேவரான யமராஜனை அழைப்பதன் மூலமாக அவர்கள் மரணத்தின் பிடியிலிருந்து தப்புகின்றனர். பொருளுரை: ஜீவராசி தாழ்ந்த மிருக வாழ்விலிருந்து உயர்ந்த உயர்ந்த மனித வாழ்வுக்கும் பிறகு படிப்படியாக நுண்ணறிவுள்ள உயர்ந்த நிலைக்கும் உயரும் போது மரணத்திலிருந்து விடுபட ஆவல் கொள்கிறான். நவீன விஞ்ஞானிகள் உடல் கூறு சாஸ்திர முன்னேற்றத்தின் மூலமாக மரணத்தை தடுக்க முயல்கின்றனர். ஆனால் மரண தேவரான யமராஜன் அந்த விஞ்ஞானியின் உயிரை கூட விட்டு வைப்பதில்லை. விஞ்ஞான அறிவு முன்னேற்றத்தால் மரணத்தை தடுக்க முடியும் என்ற தத்துவத்தை முன்வைக்கும் விஞ்ஞானியும் கூட யமராஜன் அழைக்கும் போது மரணத்திற்கு பலியாகி விடுகிறான். மரணத்தை தடுப்பதை பற்றி என்னவென்று சொல்வது? குறுகிய ஆயுளை ஒரு நொடி பொழுதும் கூட ஒருவராலும் அதிகரிக்க செய்ய முடியாது. பகவானின் புனித நாமத்தை கேட்கவும் பாடவும் யமராஜனை அழைப்பதுதான் மரணத்தின் பிடியிலிருந்து தப்புவதற்குரிய ஒரே வழியாகும். யமராஜன் பகவானின் ஒரு மிகச்சிறந்த பக்தராவார். மேலும் பகவானின் பக்தி தொண்டில் இடைவிடாமல் ஈடுபட்டுள்ள தூய பக்தர்களால் கீர்த்தனங்களுக்கும் யஜ்ஞங்களுக்கும் அழைக்கப்படுவதை அவர் பெரிதும் விரும்புகிறார். எனவேதான் சௌனகரையும் பிறரையும் தலைமையாக கொண்ட பெரும் முனிவர்கள் நைமிஷாரண்யத்தில் ஏற்றப்பட்ட யஜ்ஞத்திற்கு யமராஜனை அழைத்தனர். மரணமுடைய விரும்பாதவர்களுக்கு இது நல்ல பலனை அளித்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ மரணத்தை நம்மளால தடுத்து நிறுத்த முடியுமா? ஒரே ஒரு செகண்ட் நிறுத்த முடியும். ஸோ அந்த அளவுக்கு நாம we are totally dependent இல்லையா? ஆதாரம் எதையுமே வந்து நம்ம சார்ந்து வாழக்கூடிய தன்மை தானே தவிர சுதந்திரமாக வாழக்கூடிய தன்மை நம்ம கிட்ட கிடையாது இல்லையா? ஸோ ஒரு நொடி கூட நம்மளால வந்து மரணத்தை வந்து புத்தி போட முடியாது. இட்ஸ் ஆல்ரெடி ரிட்டன், ஆல்ரெடி எழுதியாச்சு. இந்த டேட்ல, இந்த சமயத்துல, இந்த காலகட்டத்துல இன்னார் வந்து மரணம் அடையணும் அப்படிங்கிறது வந்து ஆல்ரெடி பிறக்கும் பொழுதே நம்முடைய டெத் டேட் வந்து ஃபிக்ஸ் ஆயிடுது பகவானுடைய இதுல இல்லையா? ஸோ ஒவ்வொரு நாளும் நாம் என்ன ஆகிறோம்? மரணத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம் என்ற அர்த்தம் இல்லையா? ஸோ நம்ம எல்லாம் பர்த்டே எல்லாம் கொண்டாடுறோம் இல்லையா? பர்த்டே மீன்ஸ் வாட்? 1 year ahead. அந்த மாதிரி வந்து நம்ம ஒரு வருஷத்தை முன்னாடி நோக்கி போயிட்டு இருக்கோம் மரணத்தை நோக்கி அப்படின்ற கருத்து ஆக்சுவலி. ஓகே, மரண தேவரான யமராஜனை அழைப்பதன் மூலமாக அவர்கள் மரணத்தின் பிடியிலிருந்து தப்புகின்றனர். ஸோ அதாவது சூத கோஸ்வாமி கிட்ட சொல்றாரு ஆக்சுவலி, ஓ சூத கோஸ்வாமி, மரணத்திலிருந்து விடுபட்டு நித்திய வாழ்வை பெற விரும்புபவர்களுக்கு மக்களிடையே உள்ளனர். மரண தேவரான யமராஜனை அழைப்பதன் மூலமாக அவர்கள் வந்து மரணத்தின் பிடியிலிருந்து தப்புகின்றனர். ஸோ ஜீவராசி, அதாவது நம்ம மரணத்தை அழைப்பதன் மூலியமாக. ஸோ ஹூ இஸ் யமராஜன்? ஆக்சுவலி இஸ் ஆல்சோ எ டிவோட்டி இல்லையா? ஸோ அதாவது ஒரு இது என்னது சொல்லுவாங்க, மகாஜனா இல்லையா? ஹீஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த மகாஜனா ஆக்சுவலி. மேலும் அவருடைய ஆட்சியில வந்து எந்த பாரபட்சம் அதெல்லாம் கிடையாது. ஸோ தவறு இழைத்ததற்கு தண்டனை, நன்மை செய்ததற்கு புண்ணியம், இது வந்து அவருடைய இதுல வந்து தீர்ப்பு. ஸோ ஜீவராசி, அதனால நாம் எல்லாருமே அந்த பிடியிலிருந்து என்னைக்குமே தப்ப முடியாது. அஜ்ஞானமா நம்ம என்ன வாழ்ந்துடலாமே தவிர தெரிஞ்ச பிறகு நம்ம அப்பா அந்த மாதிரி வந்து செயல்பட முடியாது. ஜீவராசி தாழ்ந்த மிருக வாழ்விலிருந்து உயர்ந்த மனித வாழ்வுக்கும் பிறகு படிப்படியாக நுண்ணறிவுள்ள
உயர்ந்த நிலைக்கும் உயரும் பொழுது மரணத்திலிருந்து விடுபட ஆவல் கொள்கின்றான். ஸோ அப்படின்னா மரணமற்ற நிலை எதுவோ அதை நாம செய்யணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் இல்லையா? ஸோ நவீன விஞ்ஞானிகள் கூட உடற்கூற்று, அதாவது பாடிலி இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, உடல் தளத்துல இருந்து அவங்க பேசக்கூடிய எல்லாமே மரணத்தை வந்து தடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா கண்டிப்பா முடியாது. இறைவன் விதித்த திட்டம் எதுவோ அதுதான் இன்றைக்குமே ஈடேறும். ஆனால் மரண தேவரான யமராஜன் அந்த விஞ்ஞானிகள் உயிரை கூட விட்டு வைப்பது கிடையாது இல்லையா? அவங்க அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா அவங்க பேசினாலும் அந்த அந்த பொசிஷன்ல இருந்து அவங்க பேசுறதுனால அதை கேட்டுக்கொள்றாங்க இல்லையா? ஸோ இப்போ வந்து ஒருத்தர் வந்து அவங்களுடைய நிலை, ஸோ அவங்க சுச்சுவேஷன், ஓகே, அவங்களுடைய பொசிஷன், இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ நாம் ஒரு பொசிஷன்ல இருந்தால் அடுத்தவங்க கண்டிப்பா கேட்பாங்க. நான் சாதாரண மனிதராக இருந்தால் நம்ம கண்டிப்பா கேட்க மாட்டோம் இல்லையா? ஸோ நம்ம பேசக்கூடிய வார்த்தைக்கு வந்து மதிப்பு இருக்கா? ஸோ அப்படி இங்கே பார்க்கும் பொழுது நம்ம நவீன விஞ்ஞானிகள் சாஸ்திரங்கள் முன்னேற்றத்தின் மூலம் மரணத்தை எப்படி தடுக்கலாம்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த விஞ்ஞானி கூட இதற்கு விதிவிலக்கு கிடையாது. அவருடைய பிராணனம் கூட வந்து எடுக்கப்படும் இல்லையா? விஞ்ஞான அறிவு முன்னேற்றத்தால் மரணத்தை தடுத்து விட முடியாது 100%. ஓகே, ஸோ என்ற தடுக்க மரணத்தை சரி. ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம விஞ்ஞான முன்னேற்றத்தால மரணத்தை தடுத்து நிறுத்தலாம்னு நினைக்கிறாங்க இல்லையா? அப்படிப்பட்டவனை கூட வந்து மரணத்திற்கு பலியாக்கி விடுக்கின்றான். ஓகே, மரணத்தை தடுப்பதை பற்றி எண்ணுவது என்பதே, அதாவது என்னவென்று சொல்வது, அதை வந்து நம்ம பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது. எப்பொழுது வேண்டும் என்றால் மரணம் யாருக்கு வேண்டும் என்றாலும் ஏற்படும். ஆனா அதை ஸ்வீகரிக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் தான் நமக்கு வேறுபட்டிருக்கும். குறுகிய ஆயுளை ஒரு நொடி பொழுது கூட ஒருவரால் அதிகரிக்க செய்ய முடியாது. எஸ், வி கேனாட் இல்லையா? காலத்தை மாற்றி அமைக்க முடியுமா? கால சக்கரத்தை மாற்றி அமைக்க முடியுமா? முடியவே முடியாது. ஸோ நாம் எதனோட ஒத்துப்போனோம்? ஜீவனாகப்பட்டவன் இந்த உடல்ல இருக்கிற வரைக்கும் பரமாத்மாவுடைய என்னது சொல்றது, அறிவுரைகள் இல்லையா, உள்ளுக்குள்ளது நமக்கு ஒரு சைத்த குருவா இருந்து அவர் வழி நடத்துறது. மேலும் வந்து அந்த யமராஜன் அழைக்கும் மரணத்துக்கு வழியிடுவான் தடுக்கும் தத்துவத்தை முன்வைக்கும் விஞ்ஞானி கூட யமராஜன் வந்து விட்டு வைக்கிறது கிடையாது. ஸோ ஒரு குறுகிய ஆயுளை ஒரு நொடி பொழுதும் கூட ஒருவரால் அதிகரிக்க செய்ய முடியாது. தட் இஸ் த ட்ரூத் இல்லையா? ஸோ இன்னைக்கு நம்ம வந்து இந்த இடத்த விட்டு கிளம்பணும்னாக்கா நம்ம விதியில எழுதப்பட்டிருக்குன்னா எது மூலியமாவோ நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கிறதுக்கான ஒரு மார்க்கம் என்பது முன்னாடியே வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ஆனா அது அந்த ஜீவனுக்கு தான் தெரியாது. அதனால எதையுமே நாம் இன்க்ரீஸ் பண்ண முடியாது. பகவானின் புனித நாமத்தை கேட்கவும் பாடவும் யமராஜனை அழைப்பதுதான் மரணத்தின் பிடியிலிருந்து தப்புவதற்கு ஒரே வழி. அப்படின்னா என்ன அர்த்தம்? பகவானுடைய புனித நாமங்களை சொன்னா மட்டும்தான் நம்மளால வாழ்க்கையில யம தர்மராஜன் யமதூதர்கள்கிட்ட இருந்து நாம வந்து தூரமா இருக்க முடியும். எது வரைக்கும் நம்ம அசோசியேஷன் இந்த பௌதிக தளத்தில் இருக்கிறதோ, எது வரைக்கும் நாம பௌதிக பலன்களை எதிர்பார்த்து நாம செயல்பட்டு கொண்டிருக்கிறோமோ அது வரைக்குமே வந்து இந்த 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 செயல்பாடுகள் வந்து தொடர்ந்த வண்ணமே இருக்கும் ஆக்சுவலி. ஓகே, பகவானின் புனித நாமத்தை கேட்கவும், ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் இல்லையா? ஸோ மரணப்பிடியிலிருந்து தப்புவதற்கு ஒரே வழியாகும். யமராஜன் பகவானின் ஒரு மிகச்சிறந்த பக்தர் ஆவார் இல்லையா? 12 மகாஜன்களை அவரும் ஒருத்தர். மேலும் பகவானின் பக்தி தொண்டில் இடைவிடாமல் ஈடுபட்டுள்ள தூய பக்தர்களால் கீர்த்தனங்களும் யஜ்ஞங்களும் அழைக்கப்படுவதை அவர் பெரிதும் விரும்புகிறார். எஸ், அதாவது நம்ம பக்தியில போகும்போது நமக்கு பக்தி என்னெல்லாம் பக்தி ப்ராசஸ் அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லையா? ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், அர்ச்சனம், வந்தனம், தாஷ்யம், கரெக்டா, பாத சேவனம், ஆத்ம நிவேதனம், இத்தனையுமே வந்து உண்டு. சாக்கியம், சாந்தம், இதெல்லாம் கலந்துதான் அந்த நவவித பக்திஸ். ஓகே, அதுல ஒன்றை வந்து நம்ம கண்டிப்பா ஃபிக்ஸ் பண்ணணும். அட்லீஸ்ட் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய ஸ்ரவணத்தை ஃபிக்ஸ் பண்ணா கீர்த்தனம் தானாகும். அதுக்கப்புறம் ஸ்மரணம், ஒன்றிலிருந்து ஒன்று ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம போறது, பக்தி ஸ்டெப்ஸ் மாதிரி. ஓகே, மேலும் பகவானின் கீர்த்தனங்களும் யஜ்ஞங்களுக்கும் அழைக்கப்படுவதை ஒருவர் பெரிதும் விரும்புகின்றனர். அதாவது பகவானின் பக்தி தொண்டில் இடைவிடாமல் ஈடுபட்டுள்ள அப்படிப்பட்டவர்கள் வந்து
அதாவது தூய பக்தரால் கீர்த்தனங்களும் யஜ்ஞங்களும் இல்லையா அழைக்கப்படுவதை அவர் பெரிதும் விரும்புகிறார். இதெல்லாமே ஒருத்தருடைய இருப்பை வந்து தூய்மைப்படுத்தும். ஓகே, நாம ஒரு சங்கீர்த்தனம் பண்றோம்னா நம்முடைய இருப்பு வந்து தூய்மை அடையும். அதுக்காக தான் அதாவது சங்கீர்த்தனம் மற்றும் வந்து சத் சங்கங்கள் இதெல்லாமே வந்து வைக்கிறதுக்கான காரணம் கூட அதுதான். ஓகே, எனவே தான் சவுனகரையும் பிறரையும் தலைமை கொண்ட அந்த பெரும் முனிவர்கள் நைமிஷாரண்யத்தில் இயற்றப்பட்ட யஜ்ஞத்திற்கு யமராஜனை அழைத்தனர். மரணமடைய விரும்புபவர்களுக்கு இது நல்ல பலனை அளித்தது. அப்படின்னா நம்ம வந்து இந்த இந்த சவுனக ரிஷிகள் வந்து என்ன பண்றாங்க, தேர் டூயிங், அவங்க 1000 ஆண்டுகள் யக்னங்கள் செய்யறாங்க இல்லையா, மக்களுடைய நலனுக்காக. அதனால யக்னேஸ்வரர் யார் ஆக்சுவலி, அதாவது பரம்பொருள் தான் இல்லையா. ஸோ அந்த இடத்துல வந்து தலைமை கொண்ட பெரும் முனிவர்கள் நைமிஷாரண்யத்தில் இயற்றப்பட்ட இல்லையா யக்னத்திற்கு யமராஜனை அழைக்கிறார்கள் அவர். ஸோ அங்க நடந்தக்கூடிய யக்னத்திற்கு வந்து யமராஜனை வந்து அழைக்கிறாங்க. ஸோ மரணமடைய விரும்பாதவர்களுக்கும் இது நல்ல பலனை அளித்தது. அப்படின்னா மரணம் அடையாம இருக்க முடியாது, ஆனா இறைவன் எண்ணினால் நமக்கு கருணை உள்ளம் கொண்டு நமக்கு ஒரு நல்ல ஆரோக்கியத்துல வாழ முடியும். ஓகே, நெக்ஸ்ட் மல்லிகா மாதாஜி வாசிக்கிறீங்களா? நீங்க இப்பதானே வாசிச்சீங்க. வாசிச்சுட்டேன் மாதாஜி. ஓகே, ஜெயமகாலட்சுமி மாதாஜி வாசிங்க. நாகச்சின்மிரியதே தாவத் யாவத் ஆஸ்தைஹாந்தகः ஏதத் அர்த்தம் ஹி பகவான் ஆஹுத பரமர்ஷிபிः அஹோ த்ருகலோக பீயதே பீயேத ஹரி லீலாமிருதம் வசஹ. மொழிபெயர்ப்பு. ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் படிக்கட்டுமா? சரி படி. யார் படிக்கிறாங்கப்பா? ஜெயமகாலட்சுமி. சரி படி. பிரேமா மாதாஜி படிக்கிறாங்களா? பிரேமா மாதாஜி படிச்சுட்டாங்க. ஜெயமகாலட்சுமி மாதாஜி தான் படிக்க சொன்னேன், நீங்க படிங்க, அப்புறமா படிப்பா. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. न कश्चिन् म्रियते दावत् यावत् आस्तैहान्तः एतत् अर्थं हि भगवान् आहूत परमर्षिभिः अहो निरुलोके बीयेद हरिलीलामृतसंवसः. ந மாட்டார் கஷ்டித் ஒருவரும் மிரியத்தே மரணமடைந்தவார் தாவத் அதுவரை யாவத் அதுவரையில் ஆஸ்தே இருக்கும் வரை இஹ இங்கு அந்தக அந்திம காலத்தை விளைவிப்பவர் ஏதத் இந்த அர்த்தம் காரணம் ஹி நிச்சயமாக பகவானின் பிரதிநிதி ஆகூத அழைத்தனர் பரம ரிஷிபி மாமுனிவர்களால் அகோ அந்தோ நிருலோகே மனித சமூகத்தில் பீயதே அவர்கள் பருகட்டும் ஹரி லீலா பகவானின் திவ்யமான லீலைகள் அமிர்தம் நித்திய வாழ்விற்குரிய அமிர்தம் வசக கதைகளில். மொழிபெயர்ப்பு பை சீல பிரபுபாதாஜி. பிரபுபாதாக்கு ஜெய். அனைவருக்கும் மரணத்தை விளைவிப்பவரான யமராஜன் இங்கிருக்கும் வரை ஒருவருக்கும் மரணம் ஏற்படாது. பகவானின் பிரதிநிதியும் மரணத்திற்கு அதிபதியுமான யமராஜனை மாமுனிவர்கள் அழைத்துள்ளனர். அவரது கட்டுப்பாடில் உள்ள ஜீவராசிகள் பகவானுடைய திவ்ய லீலைகளை கொண்ட இக்கதையின் வடிவில் உள்ள இந்த அமிர்தத்தை கேட்டு பயன்பெற வேண்டும். பொருளுரை. மரணத்தை சந்திக்க ஒருவரும் விரும்புவதில்லை. ஆனால் மரணத்தை தடுக்கும் முறையை யாரும் அறிந்திலர். ஸ்ரீமத் பாகவதத்தில் முறையாக விவரிக்கப்பட்டபடி பகவானின் அமிர்தம் போன்ற திருவிளையாடல்களை கேட்பதற்கு ஒருவர் தன்னை பழக்கிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதுதான் மரணத்தை தடுப்பதற்குரிய உறுதியான வழியாகும். எனவே சவுனகரை தலைமையாக கொண்ட ரிஷிகளால் சிபாரிசு செய்யப்படுவதை போல் மரணத்திலிருந்து விடுதலை அடைய விரும்பும் எந்த ஒரு மனிதனும் இவ்வழியை பின்பற்றியே தீர வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், மரணத்தை வெல்ல முடியாது நம்மளால. ஆனா மீண்டும் மரணம் அடையாத ஒரு நிலையை வந்து நாம அடையணும்னா நாம பகவானுடைய திருவடிகள்ல தொண்டு புரியணும். இதுதான் ஒரே சொல்யூஷன், வேற எதுவுமே கிடையாது இல்லையா. அதான் மிக உலகத்திலே அதிசயமான ஒரு விஷயம் எதுனாக்கா அடுத்தவர்களுடைய மரணத்தை நாம் அதிசயமாக காண்பதுதான் மிகப்பெரிய அதிசயம். ஓகே, ஸோ இன்றைக்கு அவர் மரணம் அடைந்தால் நாம நாளைக்கோ நாளனைக்கோ மரணம் அடையத்தான் போறோம் இல்லையா. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல அதுல அதிசயமா பார்க்கறதுக்கு எதுவுமே கிடையாது. ஆனா நாம அவ்வாறுதான் நாம் அதை வந்து நோக்குகின்றோம். அனைவருக்கும் மரணத்தை இது வந்து நான் டிவோட்டிஸ்க்கு தான், டிவோட்டிஸ்க்கு வந்து கிடையாது. ஓகே, விளைவிப்பவரான யமராஜன்
இங்கிருக்கும் வரை ஒருவருக்குமே வந்து மரணம் ஏற்படாது. பகவானின் பிரதிநிதியும் மரணத்திற்கு அதிபதியான யமராஜனை மாமுனிவர்கள் அழைத்துள்ளனர். இந்த இடத்துக்கு அவரது கட்டுப்பாட்டில் உள்ள ஜீவராசிகள் பகவானுடைய திவ்ய லீலைகளை கொண்ட இக்கதையின் வடிவில் உள்ள அந்த அமிர்தத்தை கேட்டு பயன்பெற வேண்டும். இப்ப பாகவதத்தை கேட்டு நாம் எல்லாருமே நல்ல பயனை அடையணும்ன்றதுதான் இந்த ஸ்லோகத்தின் வழியா வந்து வியாசதேவர் நமக்கு கொடுத்திருக்காரு ஆக்சுவலி, இல்லையா? மரணத்தை சந்திக்க ஒருவரும் விரும்புவது கிடையாது. ஆனால் மரணத்தை தடுக்கும் முறையை வந்து யாரும் அறிந்தில்லை, இல்லையா? மரணத்தை சந்திக்கிறதுக்கு நமக்கு இஷ்டம் இல்லை, ஆனா அதை எப்படி தடுத்து நிறுத்துறதுன்றதுக்கான வழிமுறைன்னு நமக்கு தெரியல. பாகவதத்துல வந்து எப்படி நம்ம எந்த மாதிரியான அந்த வழிமுறை நமக்கு கிடைக்கும்னா, பாகவதத்தையும் பகவத்கீதை இதெல்லாம் நம்ம வாசிக்கும் பொழுது மீண்டும் வந்து வேறு ஒரு உடலை எடுத்து இந்த பிரபஞ்சத்துல வந்து நாம வர வேண்டிய அவசியம் கிடையாது. தட் இஸ் த ஒன்லி திங். அந்த கோலை வந்து நம்ம அச்சீவ் பண்ணிக்கணும், இல்லையா? பகவானின் அமுதம் போன்ற திருவிளையாடல்களை கேட்பதற்கு ஒருவர் தன்னை பழக்கிப்படுத்திக் கொள்ளும். கிருஷ்ண கதைகளை கேட்க கேட்க அமுதம் போன்ற அந்த ஒரு இதுல வந்து எல்லோருமே வந்து ஆனந்தத்தை வழங்க வல்லது. பகவானுடைய திருக்கதைனாலே நமக்கு ஆனந்தம், இல்லையா? அப்படியே நம்ம கண்ணு முன்னாடியே நடக்கிற மாதிரி இருக்கும், இல்லையா? அந்த அளவுக்கு எக்ஸ்பிரஷன்ஸ் இருக்கும், இல்லையா? எழுத்துரைப்பவங்களுமே வந்து உணர்ந்தறிந்து சொல்லக்கூடிய நிலை, கேட்பவர்களும் உணர வேண்டும் என்ற நிலையில் கேட்கிறது. இதுதான் நம்ம வாழ்க்கையில வந்து ஆனந்தம் அடைய வேண்டிய ஒரு செயல் ஆக்சுவலி. எதை கேட்டால் நாம் ஆனந்தம் கொள்வோம், எதை சொன்னால் நாம ஆனந்தம் பெறுவோம், அதை மட்டும்தான் நாம நோக்க வேண்டும். மேலும் பகவானின் அமிர்த போன்ற திருவிளையாடலை கேட்பதற்கு ஒருவர் தன்னை பழக்கப்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். மேலும் இதுதான் மரணத்தை தடுப்பதற்கு உறுதியான வழி. எப்படி மரணத்தை தடுக்க முடியும்? மரணம் கண்டிப்பா நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனா மீண்டும் பிறந்து இன்னொரு மரணத்தை ஏற்காத ஒரு தன்மைக்கு நம்மளை வந்து அழைத்து செல்லும். அதுதான் ரொம்ப முக்கியம். எனவே சவுனக்கரை தலைமையாக கொண்ட ரிஷிகளால் சிபாரிசு செய்யப்படுவது போல மரணத்திலிருந்து விடுதலையை விரும்பும் எந்த ஒரு மனிதனும் இவ்வழியை பின்பற்றியே தீர வேண்டும். அதாவது யாராவது இந்த கிளச்சஸ் ஆஃப், இல்லையா, டெத், அதுல இருந்து அவங்க யாராவது வெளியில வரணும்னாக்கா இவங்க என்ன சொல்றாங்களோ அதை வந்து நம்ம இந்த இடத்துல இந்த ஸ்லோகத்தினுடைய இது பிரகாரம் ப்ராசஸ் பிரகாரம் நம்ம ஒன்னொன்னா கடைபிடிக்க வேண்டும். பேசிக்கலி என்னெல்லாம் நம்ம கடைபிடிக்கலாம்? ஃபாலோயிங் த 4 regulations, இல்லையா? 4 மத கோட்பாடுகள், இல்லையா? அதை நாம் கண்டிப்பா பரிபாலிக்கணும். அடுத்து நாம ஜபங்களை வந்து குற்றமின்றி நாம வந்து ஜபிக்கணும். அடுத்து டிடி வர்ஷிப் முடிஞ்சா நம்ம கிட்ட இருந்தா அதை டிடி வர்ஷிப் பண்ணணும். ஓகே, டிடி வர்ஷிப் பண்ணலன்னா அட்லீஸ்ட் ஆன்லைன் கிளாஸஸ் ஆகுது நம்ம ஜாயின் பண்ணி அதை தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும், இல்லையா? இப்படி ஒன்னொன்னா நம்ம வந்து தேடி கண்டுபிடிச்சு, அதாவது இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா வந்து ஒரு லிஸ்ட், இந்த லிஸ்ட் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்கலி நம்ம பக்தி தொண்டை வந்து தூய்மையா செய்யறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அவ்வாறு ஒருத்தர் வந்து பக்தி தொண்டை வந்து தூய்மையாக செய்தால் அவர்கள் வந்து மீண்டும் இந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகு இன்னொரு உடலை ஏற்று இன்னொரு தடவை மரணத்தை ஏற்க வேண்டிய அந்த கட்டாயத்திலிருந்து அவங்க விலக்கப்படுவாங்க. இதுதான் அந்த ஸ்லோகத்தினுடைய சாராம்சத்திலிருந்து நாம புரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று. ஓகே, 9வது ஸ்லோகம். மந்தஸ்ய மந்த பிரஜ்ஞஸ்ய வயோ மந்தாயுஷ்ட வை நித்ரயா ஹரித்யதே நக்தம் திவாஷ வியர்த்த கர்மபிஹி. எஸ் ஜெயமகாலட்சுமி மாதாஜி மொழிபெயர்ப்பு பொருளுடைய வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதா. அற்ப அறிவும் குறுகிய ஆயுளும் கொண்ட சோம்பேறி மனிதர்கள் இரவை உறக்கத்திலும் பகலை பயனற்ற செயல்களிலும் கழித்து விடுகின்றனர். பொருளுரை. உரைமதியாளர்கள் மனித வாழ்வின் உண்மையான மதிப்பை அறியவில்லை. மனித வாழ்வு ஜட இயற்கையால் அளிக்கப்பட்ட ஒரு சிறப்பு பரிசாகும். பிறவி சக்கரத்திலிருந்து விடுபடுவதற்குரிய மிக சிறந்த வாய்ப்பை இந்த மனித உடல் அளிக்கிறது. புத்திசாலிகள் சிக்கலிலிருந்து விடுபடுவதற்கு அரும்பாடுபடுவதன் மூலமாக இவ்வரிய பரிசை நன்கு பயன்படுத்திக் கொள்கின்றனர். ஆனால் புத்தி அற்றவர்களோ சோம்பேறிகளாக உள்ளனர். இவர்களால் பௌதிக பந்தத்திலிருந்து விடுபட்டு முக்தி அடைய உதவும் மனித உடலின் மதிப்பை கணக்கிட முடியவில்லை. இவர்கள் பொருளாதார முன்னேற்றத்திலும் புலனின்பத்திற்காக வாழ்க்கை பூராவும் கடுமையாக உழைப்பதிலுமே அதிக ஆர்வம் கொண்டுள்ளனர். இயற்கையின் சட்டப்படி தாழ்ந்த மிருகங்களுக்கு கூட புலனின்பம் அனுமதிக்கப்பட்டு உள்ளது.
இவ்வாறாக கடந்த மற்றும் நிகழ்கால வாழ்வுகளுக்கு ஏற்ப ஒரு மனிதனுக்கு கூட ஒரு குறிப்பிட்ட அளவு புலனின்பம் விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் மனித வாழ்வின் முடிவான நோக்கம் புலனின்பம் அல்ல என்பதை ஒருவன் உறுதியாக புரிந்து கொள்ள முயல வேண்டும். பகல் நேரத்தில் ஒருவன் புலனின்பத்திற்காக உழைப்பதால் அது பயனற்றதென்று இங்கு கூறப்படுகிறது. மக்கள் எப்படி பெரிய நகரங்களிலும் இயந்திர தொழிற்சாலைகளிலும் பயனில்லாமல் உழைக்கின்றனர் என்பதை நம்மால் கண்கூடாக காண முடியும். மனித அதுக்கப்புறம் மாதாஜி இல்லையே கால் பண்றதுக்கு ஒரே நிமிஷம் மாதாஜி, தண்ணி எடுக்க போறேன். மனித சக்தியால் பல்வேறு பொருட்கள் உற்பத்தி செய்யப்பட்டு உள்ளது. ஆனால் அவை அனைத்தும் புலனின்பத்திற்கு உரியவை ஆகும். பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடுவதற்கு உரியவை அல்ல. மேலும் பகலில் கடுமையாக உழைத்து களைப்படைந்தவன் இரவை உறக்கத்திலோ சிற்றின்பத்திலோ கழிக்கிறான். இதுதான் பௌதிகமான நாகரிக வாழ்வை ஏற்றுள்ள குறைந்த அறிவுள்ளவர்களின் திட்டமாகும். எனவேதான் அவர்கள் இங்கு சோம்பேறிகள் என்றும் துரதிர்ஷ்டசாலிகள் என்றும் குறுகிய ஆயுள் கொண்டவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. சோ இதுக்கு ஒரு சப்போர்ட்டிவா ஒண்ணு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம 7வது காண்டத்துல வந்து இப்போ காலையில ஷார்ட் பாகவதம்ல போயிட்டு இருக்கு. ஸோ அற்புதமான விளக்கங்கள். ஆக்சுவலி 20 ஸ்லோகம்ஸ் தான் இது. வந்து இதுக்கான பேக்ரவுண்ட் ஸ்டோரி என்னன்னாக்கா, பிரகலாத் மகாராஜ் என்ன பண்றாருன்னா, அவருடைய தாயின் கருவில் இருக்கும் பொழுது அவர் கேட்டறிந்த விஷயங்கள் வந்து நாரத மகரிஷி கிட்ட இருந்து கேட்ட விஷயங்கள் எல்லாமே அந்த அவரோடு சக மாணவர்களாக இருக்கக்கூடிய அந்த அசுரகுலத்துல இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு வந்து எடுத்துரைக்கிறார். ஓகே, தன்னுடைய சகாக்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ எடுத்துரைக்கிறார். ஏன் அவங்க கேட்குறாங்க, நீயும் நானும் எல்லாம் ஒன்னா தானே படிக்கிறோம், உனக்கு மட்டும் எப்படி இதெல்லாம் தெரியாது, எங்களுக்கெல்லாம் தெரியலையே, உனக்கு இங்க வந்து இந்த ஸ்கூல்ல யாரும் சண்டா அமர்க்கா எதுவுமே உனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்கல, அப்படி இருக்கும்போது இதை மட்டும் உனக்கு எப்படி தெரியாது அப்படின்னும் பொழுது அப்போ இவர் பிரகலாத் மகாராஜ் வந்து சொல்வார், நான் என்னுடைய தாயினுடைய வயிற்றில் இருக்கும் பொழுதே எனக்கு வந்து நாரத மகரிஷி எல்லா அறிவுரைகளையுமே போதித்தார். ஸோ அதை நான் என்ன பண்றேன், இன்றைய வாழ்க்கையில நான் பின்பற்றுறேன் அப்படிங்கறது வந்து ரொம்ப அழகா இந்த ஒரு முன்னுரையிலிருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த 24, 23 அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்லோகம், இப்ப தூக்கம் இதெல்லாம் நம்ம படிச்சோம் இல்லையா, முழித்திருக்கிறது, ஆழ்ந்து உறங்குவது மற்றும் கனவு காண்பது, இந்த 3 நிலைகள். ஸோ இன்டெலிஜென்ஸ் கேன் பி பர்சீவ்ட் இன் 3 states ஆஃப் ஆக்டிவிட்டி. அதாவது 3 விதமான செயல்பாடுகள் இல்லையா. ஸோ மூலியமா நம்ம வந்து அறிவை வந்து நாம புரிஞ்சுக்க முடியும். எந்த நிலையில? விழித்திருக்கக்கூடிய நிலையில நமக்கு உணரக்கூடிய அறிவு. அடுத்து உறங்கும் கால கட்டங்கள்ல வந்து நாம வந்து நமக்கு வரக்கூடிய கனவு மையத்தினால நம்ம எப்படி ஒரு அறிவு நம்ம வந்து உணர்கின்றோம், எப்படிப்பட்ட அறிவை வந்து நம்ம உணர்கின்றோம், ஆழ்ந்த நித்திரையில் நம்முடைய அறிவு எப்படிப்பட்டது அப்படின்றத வந்து நாம பார்க்கிறோம். The person who perceives these 3 can be considered as the original master, the ruler, the supreme. இதை பத்தி தெரிஞ்சவன் தான் வந்து உண்மையிலே வந்து அதாவது அறிஞன் ஆகின்றான் அப்படிங்கறது வந்து சொல்ல, புலன்களுக்கு அதிபதி ஆகின்றான், இஸ் த மாஸ்டர் இல்லையா. அதாவது விழித்திருக்கும் பொழுது நாம் என்ன பண்றோம், எல்லாம் பிரத்யட்சமா பாக்குறோம். ஆனா இன்னொரு விழிப்புணர்வு உண்டு, ஜாகிரதை. அதாவது எக்ஸ்டர்னல் விழிப்பு கிடையாது, வெளிப்புற தோற்றத்துல நாம விழித்திருக்கிறோம் பாருங்க, அது கிடையாது, உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய விழிப்புணர்வு. ஓகே, இதே மாதிரி கனவு, தூங்கும்பொழுது நமக்கு கனவு வரும். அந்த கனவுல வந்து நம்ம வந்து நம்மளை யாரும் கொல்ற மாதிரி கூட இருக்கலாம், இல்ல ரொம்ப துக்கமான விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து கனவுல காணலாம் இல்லையா. ஆனா அவை அனைத்துமே வந்து மாயையானது இல்லையா. கண்ணை விழிச்சு பார்க்கும் பொழுது எதுவுமே கிடையாது. அது போன்றதுதான் இந்த உலக வாழ்க்கை அப்படிங்கிறதுமே இந்த ஸ்லோகங்கள், அடுத்து வர ஸ்லோகங்களுமே அதுதான் எடுத்துரைக்கும். டீப் ஸ்லீப், அதாவது பாத்தீங்கன்னா ஆழ்ந்து உறங்குது இல்லையா. சோ இந்த நிலையில வரும்போது என்ன ஆகுனாக்கா, வித்தவுட் இன்டெலிஜென்ஸ், அதாவது புத்தி இல்லாம, அதாவது அறிவு இல்லாம ஒருத்தர் வந்து இந்த புலன்கள் எல்லாம் எப்படி செயல்படுது நேரடியாக, மற்றும் வந்து அது அவங்களால புரிஞ்சுக்க முடியாது. இந்த புலன்கள் எப்படி செயல்படுறதுன்றது அவங்களால புரிஞ்சுக்க முடியாது. மேலும் வந்து கனவு காணும் போது இல்லையா, ஆர் செசேஷன் ஆஃப் ஆல் கிராஸ் அண்ட் ஷட்டில் ஆக்டிவிட்டிஸ். கனவு எப்போ காணுவோம், நம்ம அமைதியா, அதாவது உறங்கும் காலகட்டங்கள்ல தான் நமக்கு கனவு வரும். அந்த சமயத்துல வந்து
ஸ்தூலம் மற்றும் சூக்ஷ்ம நிலையில் இருக்கக்கூடிய அந்த பொருட்கள் வந்து தான் என்ன செயல்படணுமோ அந்த செயல் வந்து கண்டிப்பாக எக்ஸிக்யூட் பண்ணார், செயல்படாது இல்லையா? பார்ப்பவரும் கட்டுப்படுத்துபவரும் யாரு? அந்த பரம்பொருள் தான் இல்லையா? அதன் அடிப்படையில தான் இந்த ஆத்மா வந்து நம்ம எந்த மாதிரி நிலைகள்ல புரிஞ்சுக்கிறோம். அதாவது விழித்திருக்கும் பொழுது, உறங்கும் பொழுது இல்லையா? சோ அல்லது ஆழ்நிலையில் தெய்வீக நிலையில் வந்து நிலை பெற்றிருக்கும் பொழுது. ஆனா இவை அனைத்துமே இறைவனுடைய அப்ரூவல் இல்லாம எதுவுமே நடக்காது. அதான் சர்வஸ்ய சாகம் ரிதி சன்னிவிஷ்டோ இல்லையா? மத்த ஸ்மிருதி ஞானம் அபோகனமச்ச இல்லை, எல்லாமே என்னிடமிருந்து தான். ஞாபக சக்தி, ஞானம் மற்றும் மறதி என்னிடமிருந்து தான் வருகிறது. சோ இந்த ஞானம் என்பது என்னது? புத்தியோட சம்பந்தப்பட்டது இல்லையா? சோ உண்மையான ஞானம், இந்த இன்டெலிஜென்ஸ் என்பது காமன் ஜெனரல் வேர்ட். ஆனா அதுல 2 வகையா நம்ம பிரிச்சுக்கலாம். ஒண்ணு வந்து மெட்டீரியல் பிளாட்ஃபார்ம்ல வெளிப்புறத்துல நாம செயல்படக்கூடிய விதம், இன்னொன்னு வந்து உட்புறத்துல நாம செயல்படக்கூடிய விதம் இல்லையா? உட்புறம் என்பது என்னது? இந்த உணர்வோடு இல்லையா, கான்சியஸ்னஸ் இல்லையா? அதாவது நம்முடைய உணர்வு என்பது என்னது? பேசிக்கலி அது ஆன்மீகத்துல இருக்கக்கூடிய ஒன்று. மேலும் வந்து அது விடுதலையான நிலையில் இருக்கக்கூடிய ஒன்று இல்லையா? அதுதான் கான்சியஸ்னஸ் குவாலிட்டி, கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் ஆஃப் த சோல் அப்படின்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா? அது வந்து எப்பவுமே விடுதலை, இண்டிபெண்டா இருக்கக்கூடிய ஒன்று தான். ஆனா அதை நாம் என்ன பண்றோம்? இந்த ஸ்தூலம், சூக்ஷ்மம், உடல் இதுக்குள்ளே வந்து அடங்கும் பொழுது இந்த மாயையால வந்து அது வந்து கட்டுப்பட்டு விடுகிறது. ஸோ உண்மையான தன்னுடைய நிலையை வந்து அந்த ஆத்மா வந்து எப்பவுமே எக்ஸிக்யூட் பண்றதுக்கான வாய்ப்பு வந்து நமக்கு கிடைக்கிறது இல்லை. அதாவது நம்ம எதுவரைக்கும் பௌதிகத்திலேயே நாம இயங்கிக் கொண்டிருக்கும் பொழுது, அதே நாம வந்து ஆன்மீக தளத்திற்கு செல்லும் பொழுது நம்ம என்ன ஆகிறோம்? பிரித்து பார்க்கிறோம். உடல் வேறு, ஆன்மா வேறு. உண்மையிலேயே ஆன்மா எப்படிப்பட்ட குவாலிட்டியை கொண்டது இல்லையா? நாம் எப்படி செயல்படணும், இது எல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இந்த லிவிங் என்டிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3 states ஆஃப் வேக்ஃபுல்னஸ், அதாவது த்ரூ தேர் இன்டெலிஜென்ஸ். ஆனா இன்டெலிஜென்ஸ் யார்கிட்ட இருந்து வருது? ஸோ ஞானமும் நான் தான் அப்படின்னு சொல்லுவார் பகவான் இல்லையா? ஸோ அவரிடமிருந்து தான் வருது ஆக்சுவலி. இதை நீங்க ரொம்ப அழகா புரிஞ்சுக்கணும்னாக்கா அடுத்த காண்டத்துல நம்ம படிக்கும். அஜ்ஞானம் எப்படி வருது நமக்கு? நம்ம ஜென்ரலா இது வரைக்கும் நித்திய பத்தர்கள் அப்படின்றத வந்து நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அது எப்படி அந்த நித்திய பத்தம் என்பதும் கூட அந்த டிவிஷன்ல வரும். ஓகே, ஸோ ஸ்வபாவம், கர்மம் இல்லையா, இதோட சேர்ந்து. ஸோ இன்டெலிஜென்ஸ் வந்து பேசிக்கலி வந்து ரஜோகுணத்தை சேர்ந்தது. அடுத்து வந்து மனசு வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்வமான குணம் மற்றும் 10 தேவர்கள், அதாவது இந்த புலன்களுடைய தேவதைகள். ஓகே, இதெல்லாமே வந்து சாத்விகமான தன்மை கொண்டது. ஸோ அப்ப இந்த இயல்பு எல்லாமே இப்படி இருக்கு. அடுத்து வந்து ரஜோகுணத்துல எது இருக்கு? புத்தி இல்லையா? அதுதான் கிரியேஷன், அதுதான் நம்ம ஆக்கத்தை ஏற்படுத்துறது, எக்கனாமிக் டெவலப்மெண்ட். அதோட இந்த புலன்களுமே வந்து ரஜோகுணத்துல தான் இருக்கும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் தமோ குணத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த கிராஸ் எலிமெண்ட்ஸ், இந்த கிராஸ் ஓகே, பஞ்சமகா பூதங்கள், தன்மாத்திரங்கள். ஓகே, ஸோ இந்த தன்மாத்திரங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா 5 விதமான தன்மாத்திரங்கள் இல்லையா? என்னெல்லாம் அந்த தன்மாத்திரங்கள் வந்து? பார்த்தல், கேட்டல் இல்லையா, தொடுதல், உண்ணுதல், இந்த மாதிரி வந்து செயல்படக்கூடிய அந்த இது முறை. அதாவது எல்லாமே வந்து நம்ம இந்த புலன்களை உபயோகப்படுத்தி நாம செயல்படுத்தக்கூடிய ஒன்று இல்லையா? ஸோ அந்த செயல்படும் விதம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்க ரஜோ மற்றும் தமஸ் காம்பினேஷன்ல வருது இல்லையா? அதனாலதான் இது வந்து நம்ம அஜ்ஞானத்தினுடைய இது மூலக்கூறா நம்ம இருக்கிறதுக்கான காரணம் அதுதான். ஆனா உண்மையிலேயே அந்த மனசு என்பது என்னது? இட் இஸ் ஆத்மாவோட சம்பந்தப்பட்ட, சித்தோட சம்பந்தப்பட்டது. ஸோ அது எப்பவுமே சத்துவத்துல இருக்கக்கூடிய நிலையில தான் இருக்கும். ஆனா நாம் என்ன பண்றோம்? இந்த கவரிங்ஸ் எல்லாம் போட்டு புலன்கள், புத்தி, அதோட வந்து இந்த புலன்களின் செயல்கள், இதெல்லாம் வந்து என்ன பண்றது? கவரிங். இந்த மாயை, இந்த குணாதிசயங்களுக்கு ஏற்றவாறு அதான் அதுல குணாதிசயம் சத்துவம் சத்துவ குணத்துல இருக்கக்கூடிய அகங்காரம் எனக்கூடிய பண்பு இதை வந்து உற்பத்தி பண்ணும். அதே மாதிரி ரஜோகுணத்துல இருக்கக்கூடிய அகங்காரம் இதெல்லாம் கொடுக்கும். அதே மாதிரி வந்து தமஸ் குணத்துல இருக்கக்கூடிய அகங்காரம் இதை வெளிப்படுத்தும்ன்றது அந்த இதுல இருந்து வரும். ஓகே, நம்ம நல்லா படிப்போம், செகண்ட் கேண்டோல வரும், அப்ப நம்ம பார்க்கலாம். ஓகே, எப்படி அது அஜ்ஞானம், நாம் எப்படி அஜ்ஞானத்துல பிறக்கும்போது நாம் எப்படி அஜ்ஞானம் அப்படிலாம் நமக்கு டவுட் இருக்கும் இல்லையா? ஸோ அழகா செகண்ட் சாப்டர்ல ரொம்ப அழகா சொல்லப்பட்டது. ஓகே, ஸோ புத்தி என்பது புத்தி என்பது இன்டெலிஜென்ஸ் இல்லையா?
மனசு என்பது சத்துவத்தில் தான் இருக்கும். ஆனா அந்த சத்துவத்துல இருந்து நாம் என்ன பண்றோம்? ஆசை என்ற விதை எங்க இருந்து வருது? இந்த புலன்களோடு சம்பந்தப்பட்ட இது. அதனால ஒரு சக்தி வாய்ந்த புலன் வந்து எப்பவுமே இழுத்துட்டு போயிட்டு நம்ம வந்து நம்மளை கீழே தள்ளி விட்டுரும். ஸோ மனசை வந்து இழுக்கக்கூடியது எது? அந்த புலன்கள் தான். ஸோ புலன்கள் இழுத்தாக்கா மனசு போனா பின்னாடியே புத்தியும் வந்து அதே மாதிரிதான் செயல்படும். ஓகே, உண்மையிலே புத்தி வந்து ரொம்ப மேன்மையான ஒன்று. ஆனா அதை வந்து நல்ல ஒரு விதத்துல நாம உபயோகப்படுத்தும் பொழுதுதான். ஸோ இங்க ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு இந்த 3 நிலைகள். ஸ்டேட்ஸ் ஆஃப் வேக்ஃபுல்னஸ், ட்ரீமிங் அண்ட் டீப் ஸ்லீப், இல்லையா? ஸோ முழுசா உறங்குறது எது? நம்ம புல்ல, அது வந்து அறியாமை, இல்லையா? ட்ரீமிங் வந்து என்னது? கனவுமயம், மாயை. நம்ம இதை பண்ணோம் அதை பண்ணோம், ரஜோ, இல்லையா? வேக்ஃபுல்னஸ் வந்து என்னது? விழித்திருக்கிறது, அதாவது சத்துவம். ஓகே, ஸோ நம்ம இந்த 3 குணங்களால தான் நம்ம வந்து என்ன ஆகிறோம்? செயல்படுறோம். ஓகே, ஸோ இந்த 3 குணங்களை, இந்த இன்டெலிஜென்ஸ் எப்படிலாம் நம்ம எடுத்துட்டு போறோம்ன்றது தான் முக்கியமான ஒன்று. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இன்னும் நம்ம டீட்டெயிலாக படிப்போம், பின்னாடி வரும். ஸோ இது ஒரு எக்ஸாம்பிளாக தான் உங்களுக்கு வந்து இதை சொன்னேன் நான். ஓகே, எங்க படிச்சுட்டு இருந்தோம்? இதுதானே அனைவரும் மரணத்தை விளைவிப்பவரான யமராஜன் இங்கிருக்கும் வரை ஒருவருக்கும் மரணம் ஏற்படாது. பகவானின் பிரதிநிதியும் மரணத்திற்கு அதிபதியுமான யமராஜனை மாமுனிவர்கள் அழைத்துள்ளனர். அவரது கட்டுப்பாட்டில் உள்ள ஜீவராசிகள் பகவானுடைய திவ்ய லீலைகளை கொண்ட இக்கதையின் வடிவில் உள்ள இந்த அமிர்தத்தை கேட்டு பயன்பெற வேண்டும். ஸோ என்ன கதை சொல்ல வராங்கன்றத நாம கண்டினியூ பண்ணலாம். ஸோ அதை பார்க்கலாம். ஸோ மரணத்தை நம்ம எதிர்கொள்ள முடியுமா? யாருக்காவது மரணத்தை எஸ் வரட்டும் போகட்டும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுமா? கண்டிப்பா கிடையாது, இல்லையா? மரணத்தை நம்ம வந்து எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் நமக்கு கிடையாது பேசிக்கலி, இல்லையா? பயம். ரொம்ப அசால்ட்டா தான் நம்ம பேசுவோம். ஐயோ நம்ம ரொம்ப பெரிய, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இட்ஸ் ஃபைன், அக்செப்ட் பண்ணிக்கணும், போகணும், எல்லாமே நம்ம பேசுவோம். ஆனா ஒரு மிகப்பெரிய ஒரு வலியும் வேதனை வரும் பொழுது அதை வந்து பொறுத்து கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு கிடையாது, இல்லையா? அந்த சமயத்துல வந்து ரொம்ப ரொம்ப மனசு வேதனையை கொடுக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுகிறது. ஸோ மரணம் இருக்கிறதுலே வந்து ஹையஸ்ட் வலி வேதனை. அஜாமலன் எப்படி நம்ம 6வது காண்டத்துல படிச்சுட்டு இருக்கோம், இல்லையா? அவனுடைய மரணம் நெருங்கிய பொழுது அவனுடைய ஹிருதயத்துல இருக்கக்கூடிய ஆத்மாவை வந்து யார் இழுக்கிறது? ஆக்சுவலி யமதூதர்கள் இழுக்கிறாங்க, இல்லையா? ஸோ அவன் மயக்க நிலையிலும் வலியும் வேதனையும் அனுபவித்து கொண்டு பாதி அங்க நடக்கக்கூடிய நிகழ்வுகளையுமே அவன் வந்து ஏதோ கனவு மயத்திலிருந்து பார்க்கிற மாதிரி அவருக்கு ஒரு ஃபீலிங் ஆக்சுவலி. ஆனா உண்மையிலேயே அந்த மரண வலி என்பது, அதாவது அதுதான் ஹையஸ்டான ஒரு வலி அப்படின்றது வந்து சொல்லப்படுறது. அதனாலதான் மரணத்தை சிந்திக்கிறதுக்கு யாருக்குமே விருப்பம் இருக்கிறது கிடையாது. ஆனால் மரணம் தடுக்கும் முறையை யாராவது அறிந்தில. எப்படி நம்ம மரணத்தை தடுக்க முடியும்? பிறந்த பிறகு நம்ம மரணித்து தான் ஆகணும். ஆனா அது இந்த ஜென்மத்திற்கு சம்பந்தப்பட்டது கிடையாது. இந்த உடலை விட்டு நீங்கிய பிறகு மீண்டும் பிறவாத ஒரு வரம். பிறந்தால்தான் நமக்கு மரணம், பிறக்காமல் போனால் கண்டிப்பாக மரணம் கிடையாது. அப்படிதான் நாம அதை எடுத்துட்டு போகணும். ஸோ அப்போ அந்த மாதிரி ஒரு நிலைக்கு போகணும்னா நாம எப்படிப்பட்ட செயல்கள் ஈடுபடணும் அப்படிங்கிறது வந்து நம்மளை நாம பக்குவப்படுத்திக்கணும். பகவானின் அமிர்தம் போன்ற திருவிளையாடல் கேட்பதற்கு ஒருவர் தன்னை பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும், இல்லையா? இறைவனுடைய ரூபம், நாமம், செயல்கள், லீலைகள், இது எல்லாத்தையுமே நாம வந்து கேட்பதற்கும் சொல்வதற்கும் நம்மளை நாம தயார்படுத்திக்கணும். அது ஒன்றுதான் மரணத்தை நம்மளால வெல்லக்கூடிய ஒன்று. ஓகே, சோ இதுதான் மரணத்தை தடுப்பதற்கு உறுதியான வழின்னு சொல்லிட்டு பிரபுபாதர் அழகா சொல்லிட்டார். எனவே சவுனக்கரை தலைமையா கொண்ட ரிஷிகளால் சிபார்சு செய்யப்படுவதை போல மரணத்தின் விடுதலை அடைபெறும் எந்த ஒரு மனிதனும் இவ்வழியை பின்பற்றியே தீர வேண்டும். அதற்கு என்ன பண்ணணும்? நம்ம பக்தி தொண்டு ஆற்ற வேண்டும். ஓகே, மந்தியஸ்த மந்த பிரஜ்ஞஸ்ய வயோ மந்தாயுஷவை நித்யரா நித்ரயா பிரியதே நக்தம் திவாஷா வியர்த்த கர்மபிஹி. எஸ், படிச்சீங்க இப்ப? இதுதான் படிச்சனா? ஓகே, அப்ப நான் இந்த விளக்கம் மறுபடியும் கொடுத்தேன். சரி, ஓகே, ஃபைன். அற்ப அறிவும் குறுகிய ஆயுளும் கொண்ட, இது வந்து குவாலிட்டிஸ் ஆஃப் கலியுகத்தினுடைய மக்கள், இல்லையா? ஸோ நம்முடைய புத்தி வந்து சிறியது, இல்லையா? லெஸ் இன்டெலிஜென்ஸ். நம்ம அந்த மாதிரி நம்முடைய ஆயுட்காலம் மிக குறைவானது, 100 ஆண்டுகள்,
இல்லையா? சோம்பேறித்தனம் என்பது நம்ம கிட்ட உண்டு. சோம்பேறித்தனம் 2 இதுலயுமே பார்க்கலாம். ஒண்ணு பௌதிகத்துல சோம்பேறித்தனத்தை நம்ம கண்ணாலே பார்க்கலாம் இல்லையா? சில பேர் பாத்தீங்கன்னா அங்கங்க உட்கார்ந்து டைம் பாஸ் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா? அது வந்து வெளிப்புறத்துல இருக்கக்கூடிய சோம்பேறி. உட்புற சோம்பேறித்தனம் எது? பகவானுக்கு தொண்டு புரியுன்னு சொன்னாக்க அதை காதிலே வாங்கிக்காத தன்மை இல்லையா? மனிதர் இரவை அப்படிப்பட்டவர்கள் என்ன பண்ணுவாங்க? ராத்திரியானா தூங்குறது, பகலான பயனற்ற செயல்கள்ல வந்து தேவையற்ற வேலைகள்ல வந்து கழிப்பார்கள். பிரயோஜனமான வேலையில எதுவுமே அவங்க தங்களை ஈடுபடுத்தி கொள்ள மாட்டார்கள். ஸோ அதாவது லெஸ் இன்டெலிஜென்ஸ். இதெல்லாம் கலியுகத்தினுடைய குவாலிட்டிஸ். ஓகே, பிறவி சக்கரத்திலிருந்து விடுபடுவதற்குரிய மிகச்சிறந்த வாய்ப்பை ஒரு மனித உடல் அளிக்கிறது. ஸோ தட் இந்த மனித உடல்ல தான் நம்மளால வந்து இங்கே வந்து இந்த பௌதிகத்துல பிறக்கக்கூடிய அந்த வாய்ப்பு, அந்த சங்கிலியை வந்து கட்படி போடக்கூடிய ஒரே ஒரு எந்திரம் எதுன்னா மனித உடம்பு தான். ஓகே, இது ஒண்ணுதான் நம்முடைய ஆஸ்தி. இந்த ஆஸ்தியை வந்து நாம என்ன பண்ணணும்? பத்திரமாக பேணி காக்கணும். அதுக்காக பத்திரமா பேணி காக்குறேன்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிட்டு ஒரு இடத்துல இருக்க முடியாது இல்லையா? புத்தியே வேலை செய்யாதான். அயராது நல்லா உழைக்கணும், பகவானுக்கு திருத்தொண்டு பண்ணணும், மனசை எப்பவுமே இறைவன் தாள் பணிய வைக்கணும். ஸோ இந்த ஒரு நிலையில தான் நாம செயல்படணும். புத்திசாலிகள் சிக்கலிலிருந்து விடுபடுவதற்கு அரும்பாடுபடுவதன் மூலமாக இவ்வரிய பரிசை நன்கு பயன்படுத்தி கொள்கின்றனர். ஸோ இன்டெலிஜென்ட் பீப்புள் இதை உபயோகப்படுத்துறாங்க. லெஸ் இன்டெலிஜென்ட் பீப்புள் மீண்டும் வரத்துக்கான வாய்ப்பை ஏற்படுத்துகிறார்கள். மேலும் புத்தியற்றவர்களோ சோம்பேறிகளாக உள்ளனர். இவர்களால் பௌதிக பந்தத்திலிருந்து விடுபட்டு முக்தி அடையும் உதவும் மனித உடலின் மதிப்பை கணக்கிட முடியவில்லை. அதனாலதான் எப்படி வேணாலும் அதை உபயோகப்படுத்திக்கிறாங்க இல்லையா? நல்லா அருமையா சாப்பிடணும், அருமையா தூங்கணும் இல்லையா? நல்ல டிவி பார்க்கணும் இல்லையா? வெளியில போய் நிறைய இடங்களை சுத்தி பார்க்கணும். ஸோ பக்தின்னா ஓகே, நாளைக்கு பண்றேனே, நாளைக்கு படிக்கிறேனே, நாளைக்கு போறேனே, எவ்ரிதிங் இஸ் டே. நாளை என்பது வர்றதே கிடையாது இல்லையா? சனி பகவான் வந்து கணேசரை வந்து பிடிக்கணும்னா அவரு சனி பகவான்கிட்ட சொல்லுவாராம். கணேசர் வந்து என்னுடைய முதுகுல வந்து இது வந்து சின்ன வயசுல நான் கேள்விப்பட்டதுன்னு சொல்றேன். அதாவது இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்லிட்டு கணேசர் சொல்லுவாராம். ஸோ ஓகேன்னு சொன்னப்ப அதை நீ வந்து உன் கையாலே என்னுடைய முதுகுல எழுதிட்டு போ அப்படின்னு சொல்லுவாராம். ஸோ அப்போ சனி பகவான் என்ன பண்ணுவாராம்? அவருடைய கணேசருடைய இது உண்மையா என்ன எனக்கு தெரியாது, இந்த மாதிரி எழுதுவாராம். ஸோ மறுநாள் வந்தாக்கா கணேசர் என்ன பண்ணுவாராம்? அவருடைய முதுகு திருப்பி காட்டுவாராம். ஸோ இன்று போய் நாளை வா. இப்படிதான் வந்து அதாவது இது எப்படின்னாக்கா அதான் புத்திசாலித்தனம். இந்த இடத்துல நம்ம அவர் எவ்வளவு அழகா தன்னுடைய சாதுரியத்தை, கணேசர் வந்து ரொம்ப ரொம்ப இன்டெலிஜென்ட். அடுத்து வந்து அதனால தான் பாகவதம் வந்து எப்படி வியாசதேவர்கிட்ட என்ன சொன்னார்? நான் வந்து எழுதிட்டே இருப்பேன், நீங்க நிறுத்தாம சொன்னீங்கன்னா நான் எழுதி முடிப்பேன்னு சொல்லுவார் இல்லையா? நீங்க எங்க நிறுத்துறீங்களோ நான் அங்க அதோட நிறுத்துருவேன். அதனாலதான் பாகவதம் வந்து இவர் எடுத்துரைக்க அவர் எழுதிண்டே போனார் என்று நம்ம ஈவன் பிரம்ம சமீதியில கடைசியில கூட நம்ம இறைவனோட சம்பந்தப்பட்ட அந்த இது லாஸ்ட் ஸ்லோகத்திலுமே நம்ம படிக்கிறோம் இல்லையா? கணபதியை பற்றி. சோ அப்படி நம்ம இயற்கையின் சட்டப்படி இது சொல்ல வந்தேன். பௌதிக பந்தத்திலிருந்து புத்தியற்றவர்களும் சோம்பேறிகளாக உள்ளனர். இவர்களால் பௌதிக பந்தத்தில் விடுபட்டு முக்தி அடையும் மனித உடலின் மதிப்பை கணக்கிட முடியவில்லை இல்லையா? இந்த உடல் நம்மளால பேணி காக்க முடியறது கிடையாது. இவர்கள் பொருளாதார முன்னேற்றத்திலும் புலனின்பத்திற்காக வாழ்க்கை பூராவும் கடுமையாக உழைப்பதிலும் அதிக ஆர்வம் கொண்டனர். ஒன்லி எக்கனாமிக் டெவலப்மெண்ட், அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது லைஃப்ல வந்து. ஓகே, இயற்கையின் சட்டப்படி தாழ்ந்த மிருகங்கள் கூட புலனின்பம் எஸ் காமன், மனிதனுக்கும் விலங்குக்கும் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா காமன். என்னது? தூங்குறது, உண்றது, தூங்குறது, அதே மாதிரி புணர்வது இல்லையா? தன்னை பாதுகாப்பு கொள்றது, இந்த 4 விஷயங்களுமே காமன் தான். ஒண்ணுதான் நமக்கும் அந்த விலங்குகளுக்கு வித்தியாசம். அவங்களுக்கு வந்து வெரி லெஸ் இன்டெலிஜென்ஸ் ஆர் நெக்லிஜிபிள் இன்டெலிஜென்ஸ் சொல்லலாம். நமக்கு தான் உயர்வான புத்தியை வந்து பகவான் கொடுத்திருக்கார். அதனால்தான் நம்ம கர்ம பந்தனத்திற்கு வந்து ஆட்கொள்ளப்படுகின்றோம். இந்த மனித உடல்ல தான் நம்ம வந்து மேல் உலகத்திற்கு போக முடியும் பகவான் இடத்துல. சோ நம்முடைய செயல்கள் தான் நம்ம வந்து பக்குவப்படுத்தணும். இயற்கையின் சட்டப்படி தாழ்ந்த மிருகங்கள் கூட புலனின்பம் அனுமதிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறாக கடந்த மற்றும் நிகழ்கால வாழ்வுகளுக்கு ஏற்ப மனிதனுக்கு கூட குறிப்பிட்ட அளவு புலனின்பம் விதிக்கப்படுகிறது. ஒரு நல்ல ஒரு பக்தனை
பக்தனை பிள்ளையாக பெறுவதற்காக மட்டும்தான் இந்த புலனின்பமே கொடுக்கப்படுகிறது. ஓகே, வேற எதுக்குமே கிடையாது அப்படிங்கிறது தான் சாஸ்திர விதிகள் வந்து சொல்கிறது. ஆனால் மனித வாழ்வின் முடிவான நோக்கம் புலனின்பம் அல்ல என்பதை ஒருவன் உறுதியாக புரிந்து கொள்ள முயல வேண்டும். அதை நம்மளாலதான் யாருக்குமே அதை வந்து இவ்வளவு இந்த நாலேஜ் வந்து நமக்கு யாருக்குமே நம்மளால புகட்ட முடியாது டைரக்டா. அந்த ஜீவனே வந்து இந்த மாதிரி ஒரு பக்தி தொண்டுல வந்து வாசிச்சு ஒரு ஆச்சாரியாவுடைய அறிவுறுத்தலை வந்து ஏற்றுக்கணும்ன்ற அந்த மனப்பக்குவத்தை எடுத்துட்டு வந்தால் ஒழிய அந்த அந்த மனிதனுக்கு வந்து இதை பத்தியான முக்கியத்துவமே அவங்களுக்கு தெரியாது. பகல் நேரத்தில் ஒருவன் புலனின்பத்திற்காக உழைப்பதிலும் அது பயனற்றதென்று இங்கு கூறப்படுகிறது. எஸ் இல்லையா? எவ்வளவு தேவையோ அவ்வளவு உழைச்சிக்கலாம். அதுல ஒரு பகுதி இறை தொன்று காட்டலாம், நிம்மதியாக இருக்கலாம் இல்லையா? அதிகமாக பொருள் சேர்த்து நாம் என்ன பண்ண போறோம் இல்லையா? தேவையில்லை. ஸோ மக்கள் எப்படி பெரிய நகரங்களிலும் இயந்திர தொழிற்சாலை பயனில்லாமல் உழைக்கின்றன என்பதை நம்மால் கண்கூணாக காண முடியும் இல்லையா? இந்த போன் போனா அந்த போனு, இந்த சிஸ்டம் போனா அடுத்த சிஸ்டம், இந்த டிவி போனா இன்னொரு பெரிய டிவி இல்லையா? நம்முடைய வசதி வாய்ப்புகள் வந்து நாம பெருகிக்கிட்டே போயிட்டே இருக்கணும். ஸோ அதுக்கு தான் இத்தனை ப்ரொடக்ஷன்ஸுமே நடக்குது. இப்போ ஏஐ வேற வந்திருக்கு, எத்தனை பேருடைய ஜாப்ஸ் வந்து ஸ்டேக்ல இருக்கு இல்லையா? ஆனால் எந்த ஏஐ வந்தாலும் கூட அதை ப்ரோக்ராம் பண்றதுக்கு ஒரு மனுஷன் இருக்கும். மனித மூளை கண்டிப்பாக தேவை இல்லையா? ஏஐ தானா வந்து ஃபார்மாறது கிடையாது. அதெல்லாம் ப்ரோக்ராமிங் பண்ணி ஒரு சிப் செட்ல போட்டுதான் வந்து ஒரு ரோபோட்டை கூட வந்து செயல்படுத்துறாங்க இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது மூல காரணமே வந்து மனிதன். ஆனா அந்த மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஆற்றலுமே இறைவனுடைய சுரூபம் இல்லையா? அந்த புத்தியுமே இறைவனுடைய சுரூபம் தான். ஸோ அப்போ அனைத்துமே இறைவனுடைய கிருபையின்றி எதுவுமே நடக்காது அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கணும். ஆனால் அவை அனைத்தும் புலனின்பத்திற்குரியவாய். நம்ம இந்த உலக வாழ்க்கையில எதெல்லாம் நம்ம வந்து வாழ்க்கையினுடைய தரத்தை உயர்த்துகின்றோம் என்று நாம போராடி உழைக்கின்றோமோ அது ஒரு காலகட்டம் வரும் பொழுது பழமையாக ஆகிவிட்டு இல்லையா? எப்பவுமே அட்வான்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். வி ஷுட் பி அட் பார் வித் த மார்க்கெட் இல்லையா? அப்ப பழையசு எல்லாமே வந்து நமக்கு பெரிய ஒரு வேல்யூ கொடுக்காது. ஆனா அதை முதல்ல சம்பாதிக்கும் பொழுது நமக்கு அது பெரிய வேல்யூவா தெரியும். ஸோ இன்றைக்கு கூட சம்டைம்ஸ் நான் நினைச்சு பார்க்கறது 2009ல கார் i10 கார் அது ரொம்ப சென்டிமெண்டலா கிட்டத்தட்ட 2020 வரைக்கும் வச்சிருந்தேன் நான். 10-12 ஆண்டுகள். ஓகே, கிட்டத்தட்ட 2 லட்சம் கிலோமீட்டர் ஓட்டியிருப்பேன். ஸோ அதை எங்கேயுமே விற்கிறதுக்கே எனக்கு மனசு வரவே இல்லை. அதுக்கப்புறம் எங்க அண்ணனுக்கு கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அது வேற. அவர் இங்கேயே லோக்கல்ல சுத்துறதுக்கு அதுவுமே சரியா வேலை செய்யலைன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் ஸோ ஆனா இப்ப இருக்கக்கூடிய அந்த கார், அதாவது கார் என்பது நம்ம வந்து இட்ஸ் ஆடம்பரமான ஒரு பொருள், அந்த மாதிரி இதுலதான் நம்ம கேட்டகரியில பாக்குறோம் இல்லையா? ஆனா இப்ப அது அத்தியாவசியமான பொருளா மாறிடுச்சு. ஏன்னா வீட்டுக்கு முன்னாடி ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடி பெங்களூர்ல பாத்தீங்கன்னாக்கா மினிமம் ஒரு கார் இருக்கு. மினிமம் ஒரு கார் இருக்கு. மேக்சிமம் 2-3 கூட வச்சிருக்கான். ஓகே, ஸோ அந்த மாதிரி அத்தனை வாகனங்களோட இருக்கக்கூடியதான். இப்போ காருன்னா ஒரு அவங்களுடைய ஸ்டேட்டஸே கிடையாது. இட்ஸ் நாட் அ ஸ்டேட்டஸ் கியூ. ஓகே, இட்ஸ் அ மேண்டேட்ரி. அந்த மாதிரி வந்துருச்சு. ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 ஆண்டுகளுக்கு முன்னாடி கார் இருந்தால் அவங்க பெரிய இது அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ அப்படி கிடையாது. எனி பர்சன் 5 லட்சம் சம்பாதிக்கக்கூடியவங்க கூட வந்து கார் வச்சிருப்பான். ஓகே, அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஸோ அப்படி நேற்று வரை அது வந்து இருக்கக்கூடிய மதிப்பு வேறு, ஆனா இன்றைக்கு அதற்கான மதிப்பு வேறு. அதனால நம்ம வந்து இந்த பொருட்களை வந்து நம்ம உற்பத்தி செய்துட்டே இருக்குமே தவிர we are advancing டெய்லி அப்டேட்ஸ் மாதிரி என்ன பண்றோம், நம்மளுடைய ஸ்டேட்டஸையுமே அப்டேட் பண்ணிட்டு இருக்கணும். ஆனா இதெல்லாம் அதாவது இதெல்லாம் இதனால நமக்கு என்ன நன்மை எப்பயாவது நாம கேட்டிருக்கோமா? கிடையவே கிடையாது. ஆனால் இவை அனைத்துமே வந்து நம்முடைய புலனுணர்ச்சிக்காகத்தான் நம்ம வாங்குறோம். இதுதான் உண்மை. இதை தான் நாம ஏற்றுக்கொள்ளணும் இல்லை, நம்ம கம்ஃபர்ட்னஸ்க்காக தான் இல்லையா? ஆனா இதெல்லாம் என்ன பண்ணும், இப்படி நம்ம கம்ஃபர்ட் லெவல்ல நம்ம அதிகரிச்சுட்டே போனோம்னா நாம இந்த பௌதிக பந்தத்துல வந்து ஆட்கொள்ளப்பட்டு விடுவோம். ஓகே, ஸோ இதனால நம்ம வில் பி ஆல்வேஸ் இன் திஸ் பர்த் டெத் சைக்கிள்ல நம்ம சுத்திக்கிட்டே இருப்போம், பிறப்பு இறப்பு சக்கரத்துல வந்து. மேலும் பகலில் கழுமையாக உழைத்து கலைப்படைதான் இரவை உறக்கத்திலோ அல்ல சிற்றின்பத்திலோ கழிக்கிறான். 100% இல்லையா? ரெண்டுத்துல ஒண்ணு இருப்போம். இதுதான் பௌதிக நாகரிக வாழ்வை ஏற்றுள்ள குறைந்த அறிவுள்ளவர்களுடைய திட்டம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் எக்கனாமிக், ஃபுல் அண்ட் ஃபுல் நான் டிவோட்டி, இல்லைன்னா நாஸ்திகவாதி, இறைவனுடைய முக்கியத்துவத்தை அறியாதவன், இப்படி. ஓகே. எனவேதான் அவர்கள் இங்கு சோம்பேறிகள் என்றும் துரதிருஷ்டசாலிகள் என்றும் குறுகிய ஆயுள் கொண்டவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். சோம்பேறிகள் என்பது இந்த இடத்துல சொல்லப்படுறது, யார் ஒருத்தர் பௌதீக நாகரீக வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை மட்டுமே காண்கிறார்களோ அவர்களுக்குமே சோம்பேறிகள் என்றுதான் பெயர். ஏனென்றால் ஆன்மீகத்தில் அவர்கள் சோம்பேறிகள் ஆவர். ஒருத்தர் இந்த ஆன்மீகத்து பக்கமே போகலன்னா அவங்கள மாதிரி துரதிருஷ்டசாலிகள் யாருமே கிடையாது, இல்லையா? மேலும் அப்படிப்பட்டவர்களுடைய ஆயுட்காலமும் மிக குறைவு. எவ்வளவு புலனின்பத்துல நம்மள நாம திளைக்கிறோமோ அவ்வளவே குறைவான ஆயுளை கொடுக்கும். அதுவும் மரணிக்க காலத்துல மரண வேதை ரொம்ப அதிகமா இருக்கும். சோ நம்ம அதனாலதான் இந்த புலன்களை எல்லாம் நம்ம பக்குவப்படுத்துறதுக்கான காரணம் கூட இந்த விரதங்கள், இல்லையா? நம்ம கடைபிடிக்கக்கூடிய தவ வாழ்க்கை, அடுத்து நாம செய்யக்கூடிய யக்னங்கள், இல்லையா? சோ தவங்கள், இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். தானங்கள், சோ இறைவனுடைய திருப்திக்காக, அனைத்துமே இறைவனுடைய திருப்திக்காக ஆற்றக்கூடிய அந்த மனசு வரணும். அப்ப நம்ம செய்யக்கூடிய அந்த பக்தி தொண்டு மகத்துவம் பெறும். சோ எல்லாமே நம்முடைய சுயபுலன் திருப்திக்காக நாம் மாட்டினோம் என்றால் அப்ப என்ன ஆகணும், அந்த இடத்துல அந்த கர்ம பந்தனம் ஆட்கொள்ளும். அந்த கர்ம பந்தனத்துக்கு ஏற்றவாறு நாம் அனுபவிக்கிறதுக்காக மீண்டும் இந்த உலகத்துல நாம பிறவி எடுக்க வேண்டி இருக்கும். இந்த ஒரு ஸ்லோகம் மட்டும் பார்க்கலாம். சூத உவாச்ச யதா பரிஷித் குரு ஜாங்கலே அவஸ்த கலிம் பிரவிஷ்டம் நிஜ சக்கரவர்த்திதே நிஷம்ய வார்த்தாம் அனதிப்ரியாம் ததஹ சராசனம் சம்யுக சௌண்டீர் ஆததே. யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிக்கிறேன். மொழிபெயர்ப்பு. சூத கோஸ்வாமி கூறினார், குரு சாம்ராஜ்யத்தின் தலைநகரில் பரீட்சித் மகாராஜன் வாழ்ந்து வந்த பொழுது கலியுகத்தின் அறிகுறிகள் அவரது ராஜ்யத்திற்குள் ஊடுருவ துவங்கின. இதை பற்றி கேள்விப்பட்ட அவருக்கு இவ்விஷயம் அவ்வளவு மகிழ்ச்சி தருவதாக இல்லை. ஆயினும் இது அவருக்கு போரிடுவதற்குரிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தது. வில்லையும் அம்புகளையும் கைகளில் ஏந்திய அவர் யுத்த செயல்களுக்கு தம்மை தயார் செய்து கொண்டார். பொருளுரை. பரீட்சித் மகாராஜனின் அரசாட்சி பரிபூரணமாக இருந்த காரணத்தால் அவர் தமது தலைநகரில் அமைதியாக அமர்ந்திருந்தார். ஆனால் கலியுகத்தின் அறிகுறிகள் அவரது ராஜ்யத்திற்குள் ஊடுருவிவிட்ட செய்தியை கேட்ட அவருக்கு சிறிதும் மகிழ்ச்சி ஏற்படவில்லை. கலியுகத்தின் அறிகுறிகள் என்ன? அவை பெண்களுடனான தீய உறவு, மாமிசம் உண்ணுதல், போதைப் பொருள் உட்கொள்ளல் மற்றும் சூதாட்டம். கலியுகம் என்றால் சண்டை சச்சரவுகள் நிறைந்த யுகம் என்பதாகும். மேலும் மேற்குறிப்பிட்ட 4 அறிகுறிகள் தான் மனித சமூகத்தில் உள்ள எல்லா சண்டை சச்சரவுகளுக்கும் மூல காரணங்களாகும். சிலர் அத்தீய பழக்கங்களுக்கு பலியாகிவிட்டதை கேள்விப்பட்ட பரீட்சித் மகாராஜன் அதற்கு எதிராக உடனே நடவடிக்கை எடுக்க விரும்பினார். குறைந்தபட்சம் பரீட்சித் மகாராஜனின் ஆட்சி காலம் வரையிலாவது அத்தகைய அறிகுறிகள் யாருமே அறியாததாக இருந்து வந்தது. அதை பற்றி கேள்விப்பட்டதும் உடனே அவர் அதை களை தெரிய விரும்பினார். அச்செய்தி அவருக்கு அவ்வளவு மகிழ்ச்சியை தரவில்லை. ஆனால் போரிட அவருக்கு ஒரு வாய்ப்பு கிட்டியதால் ஒரு வகையில் அவர் மகிழ்ச்சியும் அடைந்தார். சிற்று அரசுகளுடன் போரிட வேண்டிய அவசியம் இருக்கவில்லை. ஏனெனில் அனைவரும் அவருக்கு கீழ்ப்படிந்து அமைதியாக வாழ்ந்தனர். ஆனால் கலியுகத்தை தூண்டியவர்கள் அவரது போர் திறமையை வெளிப்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தனர். விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிட்டியதும் விளையாட்டு வீரனுக்கு மகிழ்ச்சி உண்டாவதைப் போலவே ஓர் உண்மையான சத்திரியனுக்கும் போரிடும் வாய்ப்புகள் காணப்படுவது இயல்புதான். அப்படியானால் அந்த அறிகுறிகளை விளக்குவதற்கு ஏன் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன? இவை சோம்பேறிகள் மற்றும் துரதிருஷ்டசாலிகள் ஆகியோரின் விவாதங்கள் ஆகும். மழை காலத்தில் மழை வருவது இயல்புதான். இருப்பினும் மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதில் முன்னெச்சரிக்கையாக உள்ளனர். அதே போலவே கலியுகத்தில் மேற்குறிப்பிட்ட அறிகுறிகள் சமூக வாழ்வில் பரவுவது நிச்சயம். ஆனால் கலியுகத்தின் தீமைகளிலிருந்து பிரஜைகளை காப்பாற்றுவது அரசாங்கத்தின் கடமையாகும். இத்தகைய தீய செயல்களில் ஈடுபடும் துஷ்டர்களை தண்டிக்கவும் சமயத்தை பண்படுத்துவதன் மூலமாக தூய பழக்க வழக்கங்களை மேற்கொண்டிருந்த குற்றமற்ற பிரஜைகளை காப்பாற்றவும் பரீட்சித் மகாராஜன் விரும்பினார். அத்தகைய பாதுகாப்பை அளிப்பது அரசரின் கடமையாகும். மேலும் போரிடுவதற்கு பரீட்சித் மகாராஜன் தம்மை தயார்படுத்தி கொண்டது முற்றிலும் சரியானதுதான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்போ யுதிஷ்ட மகாராஜர் பரீட்சித் மகாராஜுக்கு மணிமகுடம் சூட்டினார். யுக மாற்றம் ஏற்படும் பொழுதுதான் பரீட்சித் மகாராஜா அரசரானார். ஆனால் அவருக்கு பிற்காலத்துல அவருக்கு தெரிய வருது
தன்னுடைய அரசாங்கத்துல இந்த 4 விதமான கொள்கைகள் இல்லையா, அறமற்ற செயல்கள் வந்து நிகழ்றத வந்து அவருடைய காதுகளுக்கு எட்டியது. அவருக்கு அது மகிழ்ச்சியை அளிக்கவே இல்லை இல்லையா. பெண்களுடனான தீய உறவு, மாமிசம் உண்ணுதல், போதைப் பொருட்கள் உட்கொள்ளுதல், சூதாட்டம், இது எல்லாமே கலியுகத்தினுடைய அறிகுறிகள். அதனால அவர் என்ன பண்றார், உடனடியாக அதாவது குதிரை மேல் ஏறி அது இல்லையா, அவருடைய அந்த வாகனத்தின் மேல் ஏறி ஒரு என்னது ஒரு வீரனை போல அவர் உடை அணிந்து மாறு வேஷத்துல தான் போறார் இல்லையா. அப்பதான் அந்த பசுவும் எருதுவும் வந்து கலிபுருஷன் வந்து தண்டித்து கொண்டிருப்பதை காண்கின்றார் இல்லையா. அப்பதான் அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறார் ஆக்சுவலி. ஸோ குறைந்தபட்சம் பரீட்சித் மகாராஜனை அதுதான் நம்ம படிச்சுட்டு வந்தது. இப்போ இங்கே பார்க்கின்றோம். ஆட்சி காலம் வரையிலாவது அத்தகைய அறிகுறிகள் வந்து யாருமே அறியாது இருந்து வந்தது இல்லையா. ஆனா இது கொஞ்சம் கொஞ்சமா பரவ ஆரம்பிக்குது. அதை பற்றி கேள்விப்பட்டதும் உடனே அவர் அது ஒரு கலைந்தெறிய விரும்பினார் இல்லையா. அது ஒரு காளான் அப்படிங்கிறதுனால அதை கலைந்தெறியணும்னு நினைச்சார் அவர் ஆக்சுவலி. அச்செய்தி அவருக்கு அவ்வளவு மகிழ்ச்சி அளிக்கவே இல்லை இல்லையா. இப்போ ஒரு அரசன் எப்படி இருக்கணும்ன்றதுக்கான உதாரணம் வந்து பரீட்சித் மகாராஜ் பார்க்கலாம் நம்ம. ஸோ எப்படி இருக்கக்கூடாதுன்னாக்கா இப்ப கலியுகத்தை ஆளக்கூடியவங்க எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க இல்லையா. எப்படி இருக்கக்கூடாது என்பது அதுதான் எடுத்துக்காட்டுது இல்லையா. வெறுமனே வந்து மக்களுடைய நன்மைக்காகவும் மக்களுடைய அமைதிக்காகவும் போராடக்கூடிய ஒரு நபர் என்பது இந்த காலகட்டத்துல வந்து அதாவது மிக மிக அரிதானதுன்றதான் நாம் எடுத்துக்கணும் இல்லையா. ஆனால் கலியுகத்தை தூண்டியவர்கள் என்ன அப்படின்னா அர்த்தம், இந்த மாதிரி கெட்ட பழக்கங்களுக்கு வந்து ஆட்கொள்ளப்பட்டவர்கள் இல்லையா, அவங்கதான் தூண்டியவர்கள். ஸோ அவரது போர் திறமையை வெளிப்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தனர். விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிட்டியதும் விளையாட்டு வீரனுக்கு மகிழ்ச்சி உண்டாவதை போலவே ஒரு உண்மையான சத்திரியருக்கு போரிடும் வாய்ப்பு வந்தா அது அவங்களுக்கு வந்து ரொம்ப ஆனந்தம் இல்லையா. அவங்களுடைய திறனை வெளிப்படுத்துறது சத்திரியனுக்கே அதுதான் இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி வீக்கா இருக்கிறவங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்றது இல்லையா. பெண்கள், வயதானவர்கள், பிள்ளைகள் இல்லையா, பிராமணர்கள், பசு, இதெல்லாம் அவங்க வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும். இது அவங்களுடைய கடமையும் கூட. பிரஜைகள்ல வந்து விலங்குகளுமே உண்டு இல்லையா. காம்பினேஷன் ஆஃப் ஹியூமன் அண்ட் அனிமல்ஸ் எல்லாமே வந்து உண்டு. ஸோ அந்த முயற்சி அவங்க வந்து கண்டிப்பாக செய்யணும். அதுதான் உண்மை. அப்படியானால் இந்த அறிகுறிகளை விளக்குவதற்கு ஏன் முயற்சி மேற்கொள்ளப்பட்டன மேல சொன்ன அந்த அறிகுறிகள். ஸோ இந்த சோம்பேறித்தனம், ஏன்னா இந்த கலியுகத்துக்கு உரித்தான குவாலிட்டிஸ் இந்த பிரஜைகளிடத்துல இருந்ததால. ஸோ மழை காலத்தில் மழை வருவது சகஜம்தான். அதனால மழை வந்தா பரவாயில்லன்னு நம்ம உட்காந்துட்டு இருப்போமா என்ன, மேல துணி வனத்தி இருந்தா அதை போய் ஃபர்ஸ்ட் எடுத்து உள்ள வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எல்லா ஜன்னல் எல்லாம் க்ளோஸ் பண்ணி வீட்டை வந்து நம்ம வந்து செக்யூர் பண்ணணும்னு நினைப்போம் இல்லையா. அது போலதான் இந்த கலியுகத்துக்கே உரித்தான அறிகுறிகள் எல்லாமே இந்த சோம்பேறித்தனம் இல்லையா, இதெல்லாம் இருக்கும். ஆனாலும் நம்ம அதை என்ன பண்ணணும், கலைந்தெறியறதுக்கான முயற்சிக்கக்கூடிய அத்தகைய புத்தியை வந்து நம்ம வளர்த்தோம். அதுதான் ரொம்ப முக்கியம். கலியுகத்தின் தீமையிலிருந்து பிரஜைகளை காப்பாற்றுவது அரசாங்கத்தினுடைய கடமையும் கூட. இத்தகைய தீய செயல்களில் ஈடுபடும் துஷ்டர்களை தண்டிக்கவும் இல்லையா, சமயத்தை அதாவது தர்மத்தை பண்படுத்துவதுமான, தர்மத்தை வந்து பக்குவமான முறையில எடுத்துட்டு போவது, தூய பழக்க வழக்கங்களை மேற்கொண்டிருந்த குற்றமற்ற பிரஜைகளை காப்பாற்றுவதும், அதாவது பரித்ராணாய சாதுனா விநாசாய சதுஸ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனாய சம்பவாமி யுகே யுகே. பகவான் இந்த 3 காரணங்களுக்காக வந்து இந்த இடத்துல வந்து வரார் இல்லையா. துஷ்டர்களை அழித்து இல்லையா, அதே மாதிரி அதர்மத்தை வந்து அழித்து, துஷ்டர்களையும் அதர்மத்தை அழைத்து இல்லையா, மேலும் வந்து பக்தர்களை ரட்சிக்கக்கூடிய இந்த நிலை, இந்த ஒரு செயலுக்காக தான் பகவான் வரார். ஆனா பகவானுடைய பிரதிநிதிகளும் இதைத்தான் செய்ய வேண்டும் இல்லையா. சோ நல்லவங்களை வந்து ரட்சித்து பக்தர்களை ரட்சித்து இல்லையா. சோ பக்தரற்றவர்களால் அதாவது செய்யப்படக்கூடிய அந்த செயல்கள் வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு இது அதாவது வாய்ப்புன்னு சொல்ல முடியாது, நல்லது ஒரு மார்க்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கார் பிரஜைகளுக்கு இல்லையா. அவங்க தவறான வழிகளுக்கு தான் செல்வார். அது ஆரம்பத்திலே கலைந்தெறிந்து விட்டா, இப்ப நம்ம ஒரு நிலத்துல விதைக்கிறோம், இப்போ வேர்க்கடலை விதைச்சிருப்பாங்க மேல, இப்ப அறுவடை பண்ணுவாங்க. இப்ப இந்த மாசம் அடுத்த மாசம் வந்து அறுவடை நடக்கும் இல்லையா. அப்போ ஒரு அந்த வானம் பார்த்த பூமியா இருந்தா மழை பெஞ்சாதான் அந்த வேர்க்கடலையை வந்து நம்ம நீட்டா வந்து எடுக்க முடியும். அந்த விதைத்த பிறகு பாத்தீங்கன்னா சிறு சிறு அதாவது பாத்தீங்கன்னாக்கா களையெல்லாம் வரும் இல்லையா, அதை வந்து எடுத்துருவாங்க. அந்த சிறு களையை எடுக்கலைன்னாக்கா இந்த வேர்க்கடலை செடி வந்து அந்த கலை மத்தியில வந்து இருக்கிறதே நமக்கு தெரியாது
இல்லையா? அது மாதிரி நல்ல குவாலிட்டிஸுமே நம்ம கிட்ட இல்லாம போயிடும். ஸோ தீய பழக்கங்கள் தான் வந்து மேலோங்கி நிற்கும். அதனால தூய பழக்க வழக்கங்களை மேற்கொண்டிருந்த குற்றமற்ற பிரஜைகளை காப்பாற்றுவது என்பது அரசனுடைய தலையாய கடமை. அதைத்தான் வந்து பரீட்சித் மகாராஜன் செய்யணும்னு நினைச்சார். அத்தகைய பாதுகாப்பை அளிப்பது அரசருடைய கடமையும் ஆகும், இல்லையா? மேலும் போரிடுவதற்கு பரீட்சித் மகாராஜன் தன்னை தயார்படுத்தி கொண்டது முற்றிலும் சரியானதுதான். ஏன்னா இது கலியினுடைய தாக்கம், இல்லையா? சோ அந்த கலியினுடைய தாக்கத்தை அவர் கட்டுப்படுத்தி வைக்கணும்னு நினைக்கிறார். அதற்காக அவர் என்ன நினைக்கிறார்? போரிட்டே ஆகணும்னு நினைக்கிறார். ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். ஸோ வாஞ்ச கல்பதருபியஷ கிருபா சிந்துபியவச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்துக்கு ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இப்போ 6 மணிக்கு பாகவதம் கிளாஸ், ரீடிங் கிளாஸ் கிடையாது, பாகவதம் ரீடிங். புதுசா புஸ்தகம் வாங்கினவங்களை எல்லாருமே வாசிக்க வைங்கோ.